Krishna Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Mataji. Hare Krishna Mataji. Shanti Mataji. Hare Krishna Mataji. Namaskar Mataji. Namaskar Mataji. Hare Krishna Mataji. Bhagyakrishna Mataji. Hare Krishna. Irunga Mataji. ஆகுது ஒரு நிமிஷம் இதுல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2 டிவைஸ்ல ஆன் ஆகிருந்தா. ஓகே மாதாஜி, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாதாஜி பிரணதி வாசிச்சாச்சா மாதாஜி? முடிச்சாச்சு மாதாஜி. ஓகே. ஜெயராம் பாட்டு முடிச்சிட்டேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांशः श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांशः हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानो सुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. எல்லாரையும் L2 ப்ரீ பக்தி சாஸ்திரி வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சாப்டர் 17 பார்த்துட்டு இருக்கோம். சோ அதை நம்ம கண்டினியூ பண்ணலாம். 14th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். கரெக்டா மாதாஜி? அதனா மாதாஜி? ஆமா மாதாஜி. ஓகே, நம்ம இன்னைக்கு 15th இருந்து நம்ம பார்க்கலாம். சோ 14th ஸ்லோகம்ல நம்ம யாரெல்லாம் வழிபடணும் அப்படின்ற மாதிரி பிரபுபாதர பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்காங்க. நம்ம அதாவது மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்ற அந்த மாதிரி கடவுளை கும்பிடணும். பிராமணர்கள் இவங்க எல்லாருக்குமே நம்ம இவங்க எல்லாருமே வழிபட தகுந்தவர்கள். முழுமுதற் கடவுளா இருக்கிற பகவான், அப்புறம் பிராமணர்கள் எல்லாரையும், அப்புறம் ஆன்மீக குரு எல்லாருக்கும் ஒரு குரு இருப்பாங்க. சோ ஆன்மீக குரு அவங்க எல்லாரையுமே நம்ம வழிபடணும். பெரியோர்கள் அப்கோர்ஸ் நம்ம அப்பா அம்மா அவங்கள நம்ம கும்பிடணும். ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை வந்து போத் பிசிக்கலா அண்ட் மென்டலா, எளிமை சிம்பிள் லிவிங் அண்ட் பிரம்மச்சரியம் நம்ம கிரகஸ்தர்களா நம்ம எல்லாரும் இருந்தாலும் எந்தெந்த நாட்கள்ல பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணுமோ அதை கடைபிடிக்கணும். சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்புறம் அஹிம்சை, எந்த ஒரு
ஜீவா எந்த ஒரு ஜீவனையும் ஹிம்சிக்க கூடாது. நாங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிடலைங்க, நாங்க வெஜிடேரியன்ஸ் தான் அப்படின்னாலும் வேற ஒருத்தரை நம்ம சொல்லாலோ செயலாலேயோ காயப்படுத்த கூடாது அப்படின்னு பகவான் தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்றோம்னா அதுவே பெரிய தவம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. ஏன்னா இப்ப சொல்லியிருக்கிற நிறைய விஷயத்துல நிறைய பேர் அத வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மாவையே அவங்க வந்து மரியாதை கொடுக்குறாங்களா? நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் நல்லா பாத்துக்கிறவங்களும் இருக்காங்க. அப்புறம் குருமார்களுக்கு இப்ப ஸ்கூல்லயுமே பாத்தீங்கன்னா நிறைய பசங்க வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் பண்ணக்கூடாது. என்னதான் இருந்தாலும் அவங்க டீச்சர்ஸ்க்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அப்புறம் கடவுளையே இது பண்றவங்களும் இருக்காங்க. சோ பகவான் என்ன சொல்றாங்க, இவங்க எல்லாருக்கும் நம்ம மரியாதை கொடுக்குறோம், எல்லாரையும் நம்ம வழிபடுறோம் அப்படின்னா அதுவே பெரிய தவம். அப்புறம் தூய்மையா இருக்கிறது, எளிமையா இருக்கிறது, பிரம்மச்சரியம் முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிக்கிறது, அப்புறம் அஹிம்சைய ஃபாலோ பண்றது நம்ம லைஃப்ல, இதெல்லாம் நம்ம பண்றோம்னா அதுவே பெரிய தவம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இது இப்ப சொன்னதுதான். இப்ப 15th ஸ்லோகம்ல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, உண்மையானதும் இனிமையானதும் பேச்சு நம்ம பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க. நம்ம பேசுற பேச்சு வாய்மை அது இத பத்தியும் நிறைய ஸ்லோகம்ல பகவான் சொல்லியிருக்காங்க. உண்மையத்தான் நம்ம பேசணும், ஸ்வீட்டா பேசணும். நம்ம வந்து நம்ம வேர்ட்ஸுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. நம்ம யாரையும் காயப்படுத்திடக்கூடாது நம்மளோட சொற்களால. அதனால இனிமையானதான் நம்ம பேசணும். திருக்குறள்ல கூட சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் இல்லையா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. கரெக்ட்ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. அதாவது சொல்லுங்க, யாருக்கா கரெக்டா மாதாஜி? கரெக்டா? கரெக்ட் தானே? ஓகே மாதாஜி, தப்பிச்சேன். அதாவது நல்ல இனிமையான பழங்கள் இருக்கிறப்போ எதுக்கு கசப்பா இருக்கிற நீங்க காய்கறிகளோ பழங்களையோ புளிப்பா இருக்கிற மாதிரி எதுக்கு அதை சூஸ் பண்றீங்க? அத மாதிரி நம்மளோட சொற்கள் வந்து இனிமையா இருக்கணும். ரொம்ப காயப்படுத்துற மாதிரி சொற்கள் நம்ம பேசக்கூடாது. நம்ம பேசுற பேச்சுனால 4 பேருக்கு நல்லது நடக்குதா? ஒரு கெட்டவன் அவனுக்கு வந்து ஒரு பேச்சை கேட்டு அவன் திருந்தி வாழ்றான் அப்படின்னா அந்த மாதிரியான பேச்சு இருக்கணும். நன்மை அளிக்க கூடியதான பேச்சா இருக்கணும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. இததான் பகவான் வந்து நிறைய ஸ்லோகத்துல டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் போட்டு சொல்றாங்க. இதுல தெளிவாவே சொல்லிட்டாங்க, மத்தவங்க மனசை காயப்படுத்திடக்கூடாது நம்மளோட சொற்களால. வேத இலக்கியம் சரி, நம்ம இந்த மாதிரி இருக்கணும் பேச்சு. இப்ப எல்லாருக்கும் பகவான் வந்து அந்த பேச்சுன்ற அந்த இத குடுக்கல இல்லையா? இப்ப மனுஷ பிறவியிலுமே நிறைய பேரால அந்த பேச்சு வராம நிறைய பேர் இருக்காங்க. சோ நம்ம பேச்ச அப்ப நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். உண்மையை பேசணும், நம்ம பேசுற வேர்ட்ஸ் ஸ்வீட்டா பேசணும், நன்மை 4 பேருக்கு நன்மை அளிக்குதா அந்த மாதிரி பேசணும், யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது அந்த மாதிரி பேச்சா இருக்கணும். வேத சாஸ்திரங்கள் வேத இலக்கியங்களே முறையாக உச்சரிக்கிறது. இப்ப நம்ம உதாரணத்துக்கு பகவத்கீதை ஸ்லோகம், அப்புறம் பாட்டு, கிருஷ்ண பகவானோட பாடல்கள் நிறைய இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம பாடுறதுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கு நம்ம பேச்சை யூஸ் பண்ணலாம். ஆகியவை வாக்கின் தவங்களாகும். சோ தவம்ன்றது இதுதான். இத மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது பெரிய தவம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. ஆனா இதுல நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். நம்ம பொய் நிறைய பேசுவோம், இனி எப்பவுமே ஸ்வீட்டா பேசிட்டு இருக்க மாட்டோம், கொஞ்சம் கோவப்பட்டும் பேசுவோம். நன்மை அளிப்பதுமான பேச்சு, நம்ம பேச்சு இன்னொருத்தவங்களை வந்து தூண்டி விடுற மாதிரி, நேத்திக்கு அதை நம்ம பார்த்தோம் இல்லையா, தூண்டி விடுற மாதிரி பேசுறது. 2 பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அந்த 2 பேர்கிட்டயுமே அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இப்பவும் இருப்பாங்க, நம்ம எல்லாருமே பார்த்திருக்கலாம். 2 பேர்கிட்டயுமே தனித்தனியா போய் இவனை பத்தி இவகிட்ட சொல்றது, இவளை பத்தி அங்க சொல்றது. 2 பேர் ஆல்ரெடி சண்டையில இருக்காங்க, இன்னும் பெருசா சண்டையாக்கி விடுற நபர்களும் நம்ம பார்க்கலாம். சோ அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? தீமைதான் செய்யறாங்க. சோ நம்மளோட பேச்சு நன்மை தரக்கூடியது மட்டும்தான் இருக்கணும், தீமைய அவாய்ட் பண்ணிடணும். சோ இத மட்டும் நம்ம பண்றோம்னா அது பெரிய தவம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. உண்மைய மட்டும் பேசுறது, ஸ்வீட்டா பேசுறது, நன்மை தர மாதிரியான விஷயங்களா இருக்கணும் நம்ம பேசுற பேச்சு, யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்லோகங்கள் வாசிக்கிறதுக்கு நம்ம பேச்ச நம்ம யூஸ் பண்றது, இப்படி மட்டும் பண்ணிட்டு இருந்தோம்னா அது ஒரு பெரிய தவம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்ப நான் சொன்னதுதான் இங்க போட்டிருக்காங்க. இப்ப அடுத்தது பாருங்க, 16th ஸ்லோகம்ல திருப்தி இதெல்லாம் வந்து இப்ப முன்னாடி பார்த்தது வந்து பேச்சு, நம்ம பேசுற பேச்சுல எது தவம் 15th ஸ்லோகம்ல. 14th ஸ்லோகம்ல நடந்துக்கிறது, நம்மளோட நடத்தையில எதெல்லாம் தவம்
கான்டாக்ட் சர்டிபிகேட், இப்ப ஸ்கூல்ல கான்டாக்ட் சர்டிபிகேட் குட்னு எழுதி கொடுப்பாங்க இல்லையா? அந்த அந்த குழந்தை வந்து நல்லபடியா படிச்சு முடிக்கிறான் அப்படின்னா அவன் இன்னொரு ஸ்கூலுக்கு போறப்போ டிசியோட சேர்ந்து அந்த கான்டாக்ட் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அவன் நடத்தை எப்படி இருந்துச்சு, அவன் நல்லா ஒழுங்கா இருந்தானா அப்படின்ற மாதிரி குட்னு போட்டு கொடுப்பாங்க. சோ அந்த மாதிரி நம்ம கான்டாக்ட் எப்படி இருக்கு, அந்த அது வந்து எப்படி இருக்கணும்ட்டு பகவான் சொல்றாங்க. அது 14th ஸ்லோகம். 15th ஸ்லோகம்ல பேச்சுல எப்படி பேச்சு இருக்கணும், அது இப்படி பகவான் சொல்ற இந்த மாதிரி பேச்சு நம்ம கிட்ட இருந்ததுன்னா அது பெரிய தவம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப 16th ஸ்லோகம்ல மனசுல நம்ம மனசு எப்படி இருக்கணும், நமக்கு என்ன கொடுத்துருக்கானோ ஆண்டவன். இதுவும் பாருங்க திரும்ப திரும்ப ஏற்கனவே நிறைய சாப்டர்ஸ்ல சொன்னதுதான். திருப்தியோட இருக்கணும், நமக்கு என்ன இருக்கோ அதோட திருப்தியோட இருக்கணும். இன்னும் பக்கத்து இதுல எல்லாம் பார்த்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பார்த்து இருக்கிற நிலைமையை விட்டு வேற ஏதாவது நம்ம செய்ய போகி அது நம்ம கஷ்டத்துலதான் கடைசியில ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். சோ நமக்கு என்ன இருக்கோ அதுல திருப்தியோட சந்தோஷமா இருக்கிறது எளிமை, சிம்பிள் லிவிங், அது மனசளவுலயும். அப்புறம் மௌனம். இந்த மௌனம்ன்றப்போ இப்ப சில பேர் ஏகாதசி அப்போ கூட நான் மௌன விரதமும் இருக்கேன்னு சொல்லி பகவானோட ஸ்மரணையிலே இருப்பாங்க. ஏகாதசியோட அந்த ஃபுல் பர்பஸுமே அதுதான். நம்ம வந்து உணவுகள் எல்லாம் சுருக்கிட்டு பகவானை பத்தி நல்ல விஷயம், பகவானை பத்தி நல்ல ஸ்மரணை பண்ணிக்கிட்டே இருக்கணும். பகவான் அன்னைக்கு ஒரு நாளாவது, ஆக்சுவலா எல்லா நாளும் இருக்கணும், எல்லா நாளும் இருக்க முடியலனாலும் ஏகாதசி தோறுமாவது ஃபுல் டே பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிக்கிறது, பாகவதம் ஸ்லோகங்கள் வாசிக்கிறது, பகவானோட ஸ்மரணையில இருக்கிறதுக்கு ட்ரைனிங். அந்த விரதம் எல்லாம் எதுக்கு, நம்ம லைஃப் லாங் அது எல்லா நாள்லயுமே வச்சா சூப்பரா தான் இருக்கும். சரி அட்லீஸ்ட் அந்த ஒரு நாளாவது இருங்க அப்படின்ட்டு பகவான் கேக்குறாங்க இல்லையா? மௌனம்னு வர்றப்போ நம்ம கிருஷ்ணரை பத்தி மட்டும் பேசுறோம், மத்த விஷயங்களை பேசாம இருக்கிறோம்னா அதுக்கு பேரும் மௌனம் தான் அப்படின்ட்டு பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. சோ மௌனம்ன்றது அது. இப்ப மனதின் மௌனம், இப்ப வெளியே நம்ம பேசாம இருக்கோம், மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்போம். நம்ம மனசை இப்ப நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஜபம் பண்றதுக்கு உட்கார்றோம்னா மனசுக்குள்ள நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் வைங்க, அப்ப அது மௌனம் கிடையாது. பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ வெளியே பேசாம இருக்க, மனசுக்குள்ளேயும் பேசாம இரு. மனசுக்குள்ள பகவான அப்படியே ஃபுல்லா போக்கஸ் பண்ணி நிலை நிறுத்திட்டு பகவானோட ஸ்மரணையிலே இருக்கிறது. சோ மனசளவுலயும் நம்ம மௌனமா இருக்கணும். அப்புறம் சுய கட்டுப்பாடோட இருக்கிறது. இங்க சைட்ல பிக்சர் பாருங்க, இது வந்து இவங்க வந்து சுகதேவ சுவாமி. இவங்களுக்கு வந்து ஒரு 15 வயசு அந்த மாதிரி தான் இருக்கும். பரீட்சித் மகாராஜாக்கு இவங்கதான் வந்து பாகவதம் கதைகள் சொன்னாங்க. இவங்க வந்து இது வந்து இவங்களோட அப்பா பவானி மாதாஜி, சுகதேவ கோஸ்வாமியோட அப்பா பேரு வியாசர் தானே? இல்ல யாரு தெரிஞ்சாலும் சொல்லுங்க. என்ன மாதாஜி சொல்லுங்க. சொன்ன மாதிரி கரெக்ட் தான், வியாசர் தான், வேத வியாசர் தான். ஓகே மாதாஜி, வியாசர். இப்ப வந்து இவர் வந்து நடந்து வர்றப்போ இந்த பெண்கள் குளிச்சிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் பெண்கள். அவங்க வந்து அவருமே ஆக்சுவலா ட்ரெஸ் இல்லாம தான் இருப்பாரு. அவர் போறாரு, அவர் எப்பவுமே அந்த இந்த நிலவை பகவானோட இதுலதான் இருப்பாரு, வேற எந்த இதுவும் இருக்காது அவருக்கு. அவர் போறாரு, இந்த பெண்கள்லாம் வந்து ஆடைகளை எடுத்து போத்திக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்காது. அப்புறம் பின்னாடியே அவங்க அப்பா வர்றப்போ இந்த பெண்கள் குளிச்சிட்டு இருக்க பெண்கள் அவங்க ஆடையை எடுத்து மூடிக்குவாங்க. அப்ப இவர் கேட்பாரு, ஏமா என் பையன் 15 வயசு 16 வயசு பையன், அவன் போனப்போ நீங்க யாரும் ஒண்ணுமே அப்படியே இருந்தீங்க, இப்ப நான் கிளவன், நான் வரேன், நீங்க என்னம்மா சாரி எல்லாம் எடுத்து இது பண்றீங்க அப்படின்னு கேட்டப்போ அப்ப அந்த பெண்கள் சொல்லுவாங்க, உங்க மகனுக்கு வந்து அந்த ஒரு இது இல்ல, அவங்களோட இதுல இருக்காங்க, அவங்க வந்து இப்ப இந்த ஜட உலகத்துல இருக்கோம், அந்த எந்த ஒரு இதுவும் இல்ல, நீங்க அப்படி இல்ல அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா சுய கட்டுப்பாடோட இருக்கிறது, மனசளவுலயும் சரி புலன்களும். ஏன்னா அதை பத்தி நிறைய ஸ்லோகம்ல பகவான் சொல்லியிருக்காங்க இல்லையா? சுய கட்டுப்பாடு. நம்ம எப்படி வேணாலும் நம்மள அட்ராக்ட், மாயா வந்து நம்ம அப்பார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா, நம்ம கிருஷ்ணரோட இதுல இருக்கோம்னா மாயா வந்து அட்டாக் பண்ண மாட்டா. நம்ம அப்பார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா, உதாரணத்துக்கு எல்லாரும் வந்து சொல்றாங்க, அந்த படம் செம்ம சூப்பரா இருக்கு, வா போலாம் அப்படின்னு சொன்னா அப்படியே நம்ம ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க சொல்லுங்க, அந்த படம் எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா, அந்த குரூப்ல ஒருத்தன் ஆல்ரெடி பாத்துட்டு வந்துட்டு அவன் சொல்றான், செம்ம சூப்பரா இருக்கு, அனிமேஷன் கிராபிக்ஸ் அது செம்மையா இருந்துச்சு, ஹீரோ ஃபைட் அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை பத்தியே பேசுறாங்க. ஓகேங்களா? இப்ப நான் மறுபடியும் டிக்கெட் புக் பண்ணிருக்கேன், வாங்கடா எல்லாரும் சேர்ந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இது ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இது ஒரு விஷயம். இந்த மாதிரி பழைய விஷயம் நீங்க எது வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். அப்ப வந்து நம்மளும் போயிட்டோம்னா அவ்வளவுதான், நம்ம மாயாவோட பிடிக்குள்ள போயிடுவோம். அப்புறம் நம்ம ஜாலியா தியேட்டருக்குள்ள மாயாவும் கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருப்பான் நம்ம கூட. சோ அப்பார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா நம்ம போயிட்டோம்னா மாயாவோட பிடிக்குள்ள போயிடுவோம்.
சோ நம்ம சுய கட்டுப்பாடோட இருக்கோமா, அதுதான். சோ மனசளவுலயும் இப்ப வெளிய வந்து சொல்லுவாங்க எனக்கு வந்து ஆசையே இல்ல, ஆனா மனசுக்குள்ள எல்லா ஆசையும் இருக்கும். சோ பகவான் என்ன சொல்றாங்க, மனசுக்குள்ளேயும் நீ ஆசைப்படாம இருக்கிறது. இப்படிலாம் நம்ம மனசை வச்சிருந்தோம்னா அது பெரிய தவம், மனசுக்கான பெரிய தவம் அப்படின்ட்டு. சோ மனசை தூய்மையா வச்சுக்கிறது, அதுவும் தூய்மை பத்தியும் நிறைய ஸ்லோகம்ல ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. பிசிக்கலா நம்ம எப்படி தூய்மையா இருக்கோம், 2-3 தடவை குளிக்கிறது மூலியமா நம்ம தூய்மையா இருக்கோம். அதே மாதிரி மென்டலா மனசை எப்படி நம்ம சுத்தமா வச்சுக்கிறது, தாட்ஸ் எப்படி சுத்தமா வச்சுக்கிறது, பகவானோட கதைகளை நல்லா கேட்கணும், பாடல்களை பாடணும், பகவானோட உபன்யாசம் ஏதாவது சொல்றாங்களா, பகவானை பத்தி பேசுறாங்களா, நம்ம போய் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு ஃபுல் ஃபோக்கஸ் வரலனாலும் கேட்க கேட்க கண்டிப்பா நமக்கு மாறும். நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாம் கூட நிறைய சிந்தனைகள்லாம் வருது, அதுக்கப்புறம் நம்ம திரும்ப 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 பகவானோட விஷயங்களே நம்ம மனசுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம், நம்ம கண்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஸ்டேஜ்ல பார்த்தா மனசு வந்து கண்டிப்பா எப்படி அந்த குதிரைக்கு கடிவாளம் போட்டா எப்படி ஃபோக்கஸ்டா இருக்கு, அந்த மாதிரி நம்மளும் ஃபோக்கஸ்டா ஆயிடுவோம். சோ பகவான் வந்து நம்ம நடத்தையில தவங்களா இருக்கிறது என்னென்ன விஷயம் சொல்லிட்டாங்க, பேச்சுல எப்படி இருக்கணும், அது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும், அது தவம். இப்ப நம்ம மனசு எப்படி வச்சுக்கணும், இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுவே பெரிய தவம். ஏன்னா ஏன் ஒரு தவம்னு எதுக்கு சொல்றாங்க, தவம் வந்து ஆக்சுவலா ஈஸி கிடையாது இல்லையா, கஷ்டம் ஆக்சுவலா. ஆனா நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம், அதுதான் பகவான் சொல்றது, இது கஷ்டம் ஆனா நீ இதை பிராக்டிஸ் பண்ண, அது உன்னோட நல்லதுக்குதான், இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணனா அதுவே பெரிய தவம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இப்ப பார்த்ததுதான் போட்டிருக்காங்க. இப்ப 17th ஸ்லோகம்ல இந்த 3 வகையான தவங்கள் இப்ப நம்ம பார்த்தோம்ல, நடத்தையில தவம், பேச்சுல தவம், மனசுல மனசுல எதெல்லாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கணும், மனசை எப்படி வச்சுக்கணும், சோ மனசால செய்யக்கூடிய தவங்கள், இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை, இந்த 3 வகையான தவங்கள்லயும் நம்ம கிருஷ்ணரை கொண்டு வந்துடணும். ஓகேங்களா, கிருஷ்ணரை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது வந்து சத்துவ குணத்துல இருக்கிற மாதிரி அர்த்தம். ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த 3 விஷயமுமே ஓகேங்களா, இதுவுமே இனி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல லிங்க் ஆகும். இப்ப இவங்க எல்லாருமே பரிக்கிரமா பண்றாங்க பாருங்க, விருந்தாவன் பரிக்கிரமானா சுத்தி வர்றது. இப்போ நம்ம திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்துறாங்கல்ல, அந்த மாதிரி பிருந்தாவனம்ல கோவர்தன மலையை சுத்தி வருவாங்க. சோ அதான் கோவர்தன பரிக்கிரமா. இங்க பாருங்க அப்படியே நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கிட்டே பண்ணுவாங்க. இது மாயாப்பூர் பரிக்கிரமா பண்றாங்க, இல்ல நாம சங்கீர்த்தனம் செஞ்சுக்கிட்டே பண்ணுவாங்க இல்லையா. சோ இது நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்றப்போ வாய் அததான் பேசுது, நம்ம செயல்கள் நம்ம சத்துவ குணத்துல பகவானை திருப்தி படுத்துற மாதிரி செயல்கள் செய்யறோம், மைண்ட் அளவுலயும் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கிருஷ்ணரோட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிச்சுட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரி நடந்துக்கிறது மூலியமா அந்த பகவான் சொல்ற அந்த 3 வகையான தவங்களுக்கும் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இந்த போட்டோஸ் போட்டிருக்காங்க. 18th ஸ்லோகம்ல எதெல்லாம் ரஜோகுணத்துல இருக்கு, இப்ப நம்ம வந்து மனசா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளோட நடத்தை, அதுக்கப்புறம் நம்மளோட பேச்சு, இதுலயுமே ரஜோகுணமும் இருக்கு தமோ குணமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் பார்க்க போறோம். மானம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ், இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது, அதுல வந்து சொல்றாங்க நீங்க பொண்ணு மாப்பிள்ள அவங்க வீட்டுல பேசுறாங்க, பொண்ணு வீட்டுல சொல்றாங்க நாங்க எங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி நாங்க இதெல்லாம் செஞ்சிடுறோம், மாப்பிள்ளை வீட்டுல சொல்றாங்க எங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க இதெல்லாம் செஞ்சிருங்கன்னு அவங்க பெரிய லிஸ்டே போடுவாங்க. சோ இப்படி ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி நம்ம வழிபாட்டுலயும் இதெல்லாம் நம்ம உள்ள கொண்டு வந்தோம், இதுல பகவான் இல்லவே இல்லை. சோ இப்படி எல்லாம் நம்ம ஸ்டேட்டஸ், எனக்கு அதுதான் என்னோட இதுக்கு ஏத்த மாதிரி எனக்கு அதுதான் மரியாதை அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி செய்யறாங்க அப்படின்னா அது வெறும் ரஜோகுணம் மட்டும்தான் இருக்கு. அதுல சத்துவகுணம் சம்பந்தப்பட்டது இல்ல. இது இப்படி செய்யறதுனால பகவானோட இதுக்கு எந்த விதத்திலயும் நம்ம போக மாட்டோம். இப்ப பகவான் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சத்துவ குணத்துல இருந்துட்டு அப்புறம் பகவான் சொல்ற மாதிரி நம்ம நடத்தை, பேச்சு, தானம் பத்தி எல்லாம் இனிமேல் சொல்ல போறாங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா இறுதி இலக்கா யாரு, நம்ம பகவானை அடைஞ்சிடலாம். ஆனா ரஜோகுணத்துல இருக்கிற மாதிரி இதெல்லாமே ரஜோகுணத்துல நம்ம செய்யற செயல்கள், தானமா இருக்கட்டும், எந்த மாதிரியான தானங்கள் ரஜோகுணம், எந்த மாதிரியான தானங்கள் தமோ குணம், அது எல்லாமே பகவான் இப்ப லிஸ்டா போடுவாங்க. அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ அப்ப நம்ம இப்படி இருந்திருக்கோம், அப்ப இப்படி இருக்க கூடாது அப்படின்றத நம்மளோட தவறுகளை நம்ம சரி பண்ணிக்கலாம் இது தெரிஞ்சுக்கிறது மூலியமா.
சோ இப்படி எல்லாம் என் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி இதுதான் எனக்கு மரியாதை அப்படின்லாம் செஞ்சு அதுல பகவானே இல்லையா. இதோட அவுட்புட் என்னவா இருக்கும்னா திரும்ப ஒரு திருப்தியே இல்லாத மாதிரியான ஒரு ரிசல்ட் தான் நமக்கு இருக்கும். இப்ப 19th ஸ்லோகம்ல இது நம்ம நேத்திக்கே பார்த்தோம். இரண்யகசிபு அவன் அசுரன், அவன் பாக்குறதுக்கு அவ்வளவு குண்டா இருப்பான். ஆனா அவன் செல்ஃபிஷா நான் சுகமா இருக்கணும், நான் எல்லா உலகத்துக்கும் ராஜா, நான் தான் ராஜாவா இருக்கணும், நான் சொல்றதான் எல்லாவனும் கேட்கணும், நான் தான் கடவுள், எனக்கு சாவே மரணமே இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப செல்ஃபிஷா அவன் தவம் பண்ணான் இல்லையா. தவம் பண்ணி அப்படியே எலும்பு கூட ஆனான். அதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. இந்த மாதிரி தன்னையே அழிச்சுக்கிட்டு இல்ல மத்தவங்களை சித்திரவதை பண்ணிக்கிட்டு ஏதாவது செயல்கள் செய்யறாங்க அப்படின்னா அது எல்லாமே தமோ குணத்துல வரும். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ, ஏன்னா அவன் என்ன நல்லாட்சியா பண்ணா எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்தினான் இப்போ, அல்லது தன்னையே வருத்தி கொண்டு அவனையே வருத்திக்கிட்டான். முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. இப்ப நேத்திக்குமே பகவான் சொன்னாங்க, இந்த மண்டையில தேங்காய் உடைக்கிறது, தீ மிதிக்கிறது. இப்ப ஆடி மாசம் நிறைய பேர் இதுல தீ மிதிப்பாங்க. நான் இதுவும் நான் சம்மந்தப்படுத்தல, இது நான் சொல்லல, பகவானே சொல்லியிருக்காங்க. பகவான் எப்படி அவங்கள வழிபட சொல்லியிருக்காங்களோ அப்படி வழிபட்டாலே போதும். நம்ம உடம்பு அப்படி வருத்திக்கணும், நாக்குல வேலை குத்திக்கணும் அப்படிலாம் பகவான் சொல்லவே இல்லை. நீ எனக்கு ஃபுட்டை ஆஃபர் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு பக்தி பண்ணு, நீ பாட்டுக்கு நாம ஜபம் பண்ணிக்கிட்டு எந்த கடவுளை கும்பிடுறதா இருந்தாலும் சரி, முருகரோ சிவனோ அம்மன் வழிபாடு யாரா இருந்தாலும் அவங்க நாம ஜபத்திலேயே அவங்க நம்ம நாம ஜபம் பண்ணிக்கிட்டு நல்ல செயல்கள்ல ஈடுபட்டுட்டு இருந்தாலே போதும், அதுலயே அவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி நம்ம உடம்ப வருத்திக்கணும்னு எந்த தெய்வங்களுமே சொல்லல. அது நடுவுல யாரோ சொன்னதை கேட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் தண்ணியையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படிலாம் பகவான் சொல்லவே இல்லை. சோ அப்படிலாம் பண்றாங்கன்னா அவங்க தமோ குணத்துல இருக்காங்க. தமோ குணத்துல செய்யற தவம் அதெல்லாமே அதோட ரிசல்ட் ஒண்ணுமே, அதுவுமே கிருஷ்ண பகவான பத்தி பக்தி வருமா இல்ல அவரோட உலகத்தை ரீச் பண்ணுவாங்கன்னா எதுவுமே பண்ணாது. சோ இப்ப பார்த்ததுதான் தவம்ல முக்குணங்கள் நம்ம பார்த்தோம். அதாவது இப்ப சத்துவகுண நம்ம ஒரு தவம் செய்யறோம், அது சத்துவகுணத்துலதான் இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதுல ஜட, உதாரணத்துக்கு நேத்துக்கே அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்போ ஒரு ஊர்ல மழையே இல்ல, ஒருத்தர் நல்ல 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 ரிச்சா இருக்காரு, இப்போ ஒரு யாகம் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்றாரு, நம்ம ஹோமம் பண்ணலாம், நிறைய அந்த யாகம் பண்றவங்க எல்லாம் கூப்பிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்னா நம்ம கலந்துக்கலாம், நல்லபடியா சாமி கும்பிடல மழை வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யாகம்லாம் பண்ணணும்னா அதுக்கு செலவாகும் இல்லையா. சோ அதுக்கான எல்லா செலவும் அவரே எடுத்துக்கிறாரு, அவரே எடுத்து பண்றாரு, எல்லாமே அரேஞ்ச் பண்றாரு. அந்த இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தட்சணையா இருக்கட்டும் இல்ல வரக்கூடிய மக்களுக்கு சாப்பாடு அதெல்லாம் கொடுக்கறது எல்லாமே அவரே இது பண்ணிக்கிறாரு. ஆனா அவர் போஸ்டர் அடிச்சு ஒட்டல நான் தான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்லாம். அவரோட எண்ணம் என்னவா இருக்கு, பகவானே நல்லபடியா நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை வழிபடுறோம், எங்களுக்கு மழையை கொடு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து வேண்டுறாங்க. இது சத்துவகுணம். சோ அவங்க பகவானுக்கு ஊர் மக்கள் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக பகவானை எல்லாரும் சேர்ந்து இது பண்றாங்க. இது சத்துவகுணம், நல்ல நம்பிக்கையோட அவங்க அதை செய்யறாங்க. இதே ரஜோகுணம்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, என்னோட மரியாதைக்கு நான் இவ்வளவு அதை போஸ்டர் அடிச்சு ஓட்டுவாங்க, நான் இவ்வளோ இந்த ஹோமத்துல போடக்கூடிய இந்த சாமான்களுக்கு நான் இவ்வளோ காசு செலவு செய்யறேன், அதுக்கப்புறம் இந்த வந்திருக்கவங்களுக்கு இவ்வளோ செலவு செய்யறேன், சாப்பாட்டுக்கு இவ்வளோ செலவு செய்யறேன் அப்படின்னு எல்லாம் பிரகடனப்படுத்திக்கிறது அவங்கள பத்தியே. அப்படிலாம் இருந்தா அது ரஜோகுணம். தமோகுணம் முட்டாள்தனமான முறையில செய்யறது, மண்டையில தேங்காய் உடைக்கிறது அதெல்லாமே. அப்புறம் இன்னொருத்தன் ஒரு பிசினஸ்ல இருக்கான், அவன் எனக்கு போட்டியா இருக்கான், அவன் அழியணும், அவன் பிசினஸ் அப்படியே படுத்த படுக்கையே ஆயிரணும், என் பிசினஸா சூப்பரா வளரணும். இது எந்த யாகமும் பகவானோட வழிபாடுல இது இல்லவே இல்லை. இந்த பேய் அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த வழிபாடுல இதெல்லாம் வேணா மேபி பண்ணலாம், அது திரும்பவும் அவங்களதான் அடிக்கும், அது அவங்களுக்கு தெரியாது. சோ அந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த தவங்கள்லாம் தமோ குணத்துல சேரும். தவம் புரிவது மட்டும் போதாது, அது பரமபுருஷ பகவான் மற்றும் பக்தர்களை மகிழ்விக்கிறதா அப்படின்றத நம்ம நோட் பண்ணணும். இப்ப நான் செய்யறேன், அது பகவானை திருப்திப்படுத்துதா அப்படின்றது நமக்குள்ளே நம்ம கேள்வி கேட்டுக்கணும். பகவானை திருப்திப்படுத்துதுன்னா அப்ப ஓகே, நம்ம செய்யறது பகவான் சொல்ற மாதிரிதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பகவானுக்கு அவரோட பக்தர்களுக்கு நம்ம சேவை செஞ்சா பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். சோ நம்ம கிருஷ்ண பக்தர்களுக்கு
நம்ம செய்யற செயல்கள் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்குதா அப்படின்னா ஓகே, அப்ப பகவானையும் நம்ம திருப்தி செஞ்சிடலாம். இப்ப தானம், இப்ப நம்ம இது வரைக்கும் நம்ம தவங்கள் பத்தி பார்த்தோம். இப்ப தானத்தோட முகுணங்கள், நம்ம எப்படி தானம் செய்யறோம், எந்த டைம்ல செய்யறோம், அது எல்லாமே நான் முன்னாடியில இருந்து சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. அது இப்பதான் இந்த சாப்டர்ல தான் பகவான் சொல்ல போறாங்க. தானத்தின் முக்குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துல. சத்துவகுணத்துல இருக்கிறவங்க நீங்க அந்த இதே கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஒருத்தர் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரியவரு, அவரு நல்ல வசதி உள்ளவரா இருக்காரு. அவர் எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அவரோட கையில இருந்து பணத்தை போட்டு எல்லாம் செய்யறாரு, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் சில பேர் பார்த்தோம்னா, இப்ப வருஷத்துக்கு நான் இவ்வளவு கொஞ்சம் அமௌண்ட்டை நான் என்னோட குலதெய்வத்துக்கு நான் செய்யறேன். இப்போ எல்லாருமே முக்காவாசி பாத்தீங்கன்னா அப்பா அம்மா ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்க வேலை காரணமா இன்னொரு ஊர்ல இருப்பாங்க. சோ அப்பா அம்மா இருக்கிற அந்த அவங்க வாழ்ந்து அங்க இருந்து படிச்சுட்டு வேலை காரணமா வேற எங்கேயாவது இருப்பாங்க இல்லையா. சோ அந்த இடத்துல பக்கத்துல நியர்பைல இருக்கிற கோயிலுக்கு நான் இவ்வளவு நான் செய்வேன், ஒதுக்கிடுவாங்க அவங்க மாசம் மாசம். அதுக்கப்புறம் இங்க எங்க வேலை பாக்குறாங்களோ அங்க தங்கி இருக்காங்கன்னா அதுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில்களுக்கு எல்லாம் நான் செய்வேன், என்னால முடிஞ்சதை நான் செய்வேன். இதை அவங்க கடமையாவே வச்சுக்குவாங்க. நம்ம செய்யலாம், நம்ம இது நம்மளோட சம்பளத்துல ஆண்டவன் நல்லாவே நம்மள வச்சிருக்கான், நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் செய்வோம் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. இப்படி எல்லாம் செயல்கள் செய்யறாங்க, யாருக்குமே சத்தமே இல்லாம செய்யறது. இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னா அது சத்துவகுணம். உதாரணத்துக்கு இப்ப இன்னும் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, நம்ம வீட்டுல வேலை செய்யற ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு சப்போஸ் ஹஸ்பண்ட் இல்ல, அவங்க ஒருத்தங்க தான் ஒரு 2-3 பேர் வீட்டுல போய் வேலை செஞ்சு அவங்க குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த குழந்தை நல்லா படிச்சிருக்கு, ஆனா அந்த குழந்தைய மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா, அந்த நல்ல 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 காசு இருக்கிறவங்க அந்த குழந்தைய படிக்க வைக்கிறாங்க, ஆனா வெளியே சொல்லல, நான் தான் படிக்க வைக்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லாம அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, எஜுகேஷன் வைஸ் அந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அப்பவும் அவங்க சத்துவ குணத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, அந்த பொண்ணு நாளைக்கு எல்லாருக்கும் ஊர் ஃபுல்லா சொல்லணும் இவங்கதான் செஞ்சாங்க, இவங்கதான் அந்த எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது அவங்களுக்கு. அந்த குழந்தை நல்லபடியா படிச்சுட்டு வந்தா இது அந்த சந்தோஷமா இருக்கும், பரவாயில்ல ஆண்டவன் இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற நிலைமைக்கு ஆண்டவன் என்ன வச்சிருக்கான், அந்த ஒரு திருப்தி அவங்களுக்கு இருக்கும். அப்புறம் தகுந்த இடம், எந்த இடத்துல வச்சு தானம் பண்ணணும்ன்றது அவங்க நம்ம கரெக்டான இடத்துல வச்சு தானம் பண்ணோம் அப்படின்னா அதுவும் சத்துவகுணம். ஏன்னா இடமும் இருக்கு, அத பத்தி இப்ப இந்த சாப்டர்லயே நம்ம பார்ப்போம். ஒரு சரியான இடத்துல வச்சு நம்ம தானம் கொடுக்கணும். காலம் ரொம்ப லேட் நைட்டு அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க கூடாது. தகுந்த நபர், அதுவுமே இப்ப இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். நம்ம கொடுக்குற தானம் கொடுக்குற அந்த வாங்கிக்கிறாங்க இல்லையா, அந்த ஆளுக்கு சரியான ஆளா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவன் தீய வழியில நம்ம கொடுக்குற காசை வாங்கி அவன் ஆல்கஹாலோ இல்ல ட்ரக்ஸோ ஏதோ இது பண்ணான்னா அவனோட பாவத்துல நமக்கு பாதி வந்துடும். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் நம்ம தானம் கொடுக்குறப்போ. இப்ப ரஜோ குணத்துல இதுக்கு ஆப்போசிட் எதிர்பார்ப்பாங்க. இப்ப நான் அந்த சொந்தக்காரனுக்கு இவ்வளவு ரூபாக்கு நான் மொய் செஞ்சேன், இப்ப அவங்க வீட்டுல கல்யாணம் வருது, அவங்க பதிலுக்கு இவ்வளவு செய்யறாங்களா பாப்போம் அப்படிலாம் நம்ம எதிர்பார்த்தோம்னா நம்ம ரஜோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். எல்லாம் நிறைய அந்த பற்றுதல் காரணமா நான் நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு செலவு செய்யறோம் அப்படின்னாலும் அது ரஜோகுணம். சில சமயம் கொடுத்துருவாங்க, தானமா கொடுத்துருவாங்க, அச்சோ அதை கொடுத்துருக்கவே கூடாது, ஐயோ அதை போய் கொடுத்துட்டோமே நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியும் பண்ணக்கூடாது. அப்படி நம்ம ஃபீல் பண்றோம்னா நம்ம ரஜோகுணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தமா. இப்ப தமோ குணம்ல என்னன்னா, தூய்மையே இல்லாத ஒரு இடத்துல வச்சு கால நேரம் இல்ல, ஏதோ ஒரு லேட் நைட்டு அந்த நம்ம குடுக்குறோம், அந்த வாங்கிக்கிற பர்சனும் ரொம்ப தீய செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கான் அப்படின்னா நம்ம தானம் கொடுத்தாலும் அது பலன் கிடைக்காது. அப்படி ஏன்னா நம்மளோட பணத்தை தீய செயல்களுக்கு தான் செய்ய போறான். சோ அவன் என்ன பாவம் அனுபவிக்கிறானோ அதுல நமக்கு பாதி பாவம் வந்துடும். சோ அதனால தானம் கொடுக்கறப்போ ரொம்ப ரொம்ப பார்த்து கொடுக்கணும். மிகச்சிறந்த தானம் எதுனா கிருஷ்ண உணர்வு செயல்களுக்காக நம்ம தானம் செய்யலாம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம இஸ்கான் மேங்களூர்ல பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி நம்ம ஜூம் கிளாஸஸ்ல ஃப்ரீயா பகவத்கீதை கத்துக்கிட்டு இருக்கோமோ, அவங்க பகவத்கீதா ரெசிடென்சியல் காலேஜ்னே கட்டுறாங்க. சோ யாரெல்லாம் அங்க போய் தங்கி ஃப்ரீயா படிச்சுக்கலாம். சோ அந்த மாதிரி இப்போ ஒரு கோயில் கட்டுறாங்க அப்படின்னா நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அது பகவானுக்கு நம்ம செய்யறது இல்லையா. சோ பகவானுக்கு எதுவும் நம்ம கொடுத்துதான் பகவானுக்கு இதாகுதான்னா இல்ல.
எல்லாமே நம்மளோட நல்லதுக்குதான். ஏன்னா நம்ம நிறைய பாவ மூட்டைகள் வச்சிருக்கோம். சோ பகவான் விஷயத்துல நம்ம செஞ்சோம். புக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், பகவத்கீதை புக்ஸ் வாங்கி யாருக்கா டொனேட் பண்ணலாம், பாகவதம் புக்ஸ் வாங்கி டொனேட் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம் அப்படின்னா அதுதான் மிகச்சிறந்த தானம் அப்படின்னு பிரபுபாதர் அவர்களும் சொல்றாங்க. கிருஷ்ணர் நாம் என்ன கொடுக்கிறோம் என்பதை பார்ப்பதில்லை, நாம் எதை மறைத்து வைக்கிறோமோ அதையே பார்க்கிறார். நீ சரி ஒருத்தர் நல்லா சம்பாதிக்கிறாரு, ஓகேங்களா, 10 ரூபா நோட்டை மட்டும் கொடுக்குறாரு. சோ பகவான் மேல இருந்து பாப்பா, நான் இவனை எவ்வளவு அழகா வச்சிருக்கேன், இவன் போய் 10 ரூபா கொடுக்குறான், அவன் எவ்வளவு உள்ள பதுக்கி வச்சிருக்கான், அதைத்தான் பகவான் பாப்பாங்க. சோ இதுல இருந்து என்ன சொல்ல வருதுன்னா, அவங்கவுங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி கொடுங்க, பணத்தை தான் கொடுக்கணும்லாம் இல்ல. இப்போ ஒருத்தங்க வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வச்சிருக்காங்க, இப்போ அவங்க வந்து அந்த அவங்க கிட்ட துணிமணிகள் எல்லாம் இருக்குன்னா அந்த துணிகளை வந்து பகவானுக்கு வந்து பகவானுக்கு போட்டுக்கிறதுக்கு அவங்க வந்து டொனேட் பண்ணலாம். இல்ல நிறைய பேர் ஏழை மக்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம், அவங்களோட இதை வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கொடுக்கலாம். அப்போ யாருக்கிட்ட எந்த வளம் நிறைய இருக்கோ அதுல இருந்து அவங்க கொடுத்துக்கலாம். இல்ல எனக்கு எதுவுமே இல்லை, நான் பணக்காரன்லாம் இல்லை, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்கேன், ஆனா என்னால என் உடல் உழைப்பால நான் பகவானை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நல்ல சேவை செய்யலாம். கோயில்ல போய் நல்லா சேவை செய்யலாம், எல்லா சேவையும் செய்யலாம். எல்லா கோயில்களிலும் பாத்தீங்கன்னா சேவை செய்யறதுக்கு வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. சோ நம்ம உடல் உழைப்ப பகவானுக்கு கொடுக்கலாம், அதுவுமே பகவான் நல்லாவே திருப்தி அடைவாங்க. பகவானின் நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக அனைத்து வளங்களையும் பயன்படுத்துங்கள், அதுவே மிகச்சிறந்த தானம். சோ யாருக்கிட்ட என்ன வளம் இருக்கோ, இப்ப சில பேர் நல்ல இப்ப டீச்சர்ஸா இருக்கிறவங்க, இப்ப இங்க நாங்க எல்லாருமே டீச்சர்ஸா இருக்கட்டும், அட்மின்ஸா இருக்கட்டும், யாருமே எங்களுக்கு எதுவும் சம்பளம் எல்லாம் இல்ல, நம்ம பகவான நம்ம படிக்கிறோம், அதை நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்றோம். சோ அப்படிதான் எல்லா லாங்குவேஜஸ்லயுமே நடக்குது. சோ யாருக்கு இதுல பாத்தீங்கன்னா 30% பேர் டீச்சர்ஸாவே இருப்பாங்க. டீச்சர்ஸா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நல்லா அது வருதா, அப்ப நீங்க டீச் பண்ணிக்க அப்படின்னு. இப்ப அட்மின் ரிலேட்டட் இதெல்லாம் சில பேருக்கு நல்லா வருதுன்னா, ஓகே எனக்கு டீச்சிங் வேணாங்க, நீங்க அட்மின் ரிலேட்டட் சேவா கொடுங்க, நான் பண்றேன் அப்படின்வாங்க. சோ அது பண்ணிக்கலாம். அதுவும் எல்லாமே கிருஷ்ண சேவை தான் இல்லையா? இப்ப நம்ம ஜூம் கிளாஸ் நீங்க எல்லாரும் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நான் தெரியுறேன், அட்மின்ஸா இருக்கிறவங்க தெரிவாங்க. ஆனா இதுக்கு பேக் எண்ட்ல நிறைய பேர் வேலை பார்த்திருக்காங்க. இந்த பிபிடிஸ ப்ரிப்பேர் பண்றதா இருக்கட்டும், இப்ப ஜூம் லிங்க் டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்றதுக்கு சொல்றேன். இந்த ஜூம் லிங்க் கிரியேட் பண்றதெல்லாம் எனக்கு தெரியாது, கம்ப்யூட்டர் வைஸ் எங்களுக்கு ரொம்ப தெரியாது. சோ உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத நிறைய பேரோட உழைப்பு இதுல இருக்கு. சோ நமக்கு எது நல்ல முடியுதோ அதை நம்ம கிருஷ்ண சேவையில பயன்படுத்தலாம். இப்ப இந்த 20th ஸ்லோகம்ல இந்த பிக்சர் பாருங்க, இங்க ஒரு பிரபுஜி வந்து பிரபுபாதரோட சின்ன சின்ன புக்ஸ் அதெல்லாம் எடுத்து சொல்றாங்க, இதை வாங்கிக்கங்க. இல்ல பகவத்கீதை புக்ஸ் இதுவுமே நீங்க பாக்கலாம், பகவத்கீதை புக்ஸ், பாகவதம் புக்ஸ் அதெல்லாம் வந்து ரோடுல வந்து அவங்க சேல் பண்ணுவாங்க. இந்த பிரபுஜிஸ் எல்லாம் ஆல்ரெடி செல்ஃப் ரியலைஸ்டு சோல், அவங்களோட என்டையர் டே பாத்தீங்கன்னாலே கிருஷ்ண சேவையில தான் ஈடுபடுவாங்க. அவங்க ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு மங்களார்த்தி, அதுக்கப்புறம் பகவத்கீதை டெய்லியுமே அவங்க பகவத்கீதை படிப்பாங்க, பாகவதம் படிப்பாங்க, அவங்களோட ரொட்டீனாவே. அப்புறம் புக்கு நிறைய பேர், அதாவது யாருக்கெல்லாம் சுத்தமா பகவத்கீதை ஞானம் இல்லையோ அவங்களுக்கு எப்படியாவது போய் சேரணும்ன்றதுக்காக அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்து எல்லாம் பண்றாங்க. அப்படிலாம் நம்ம பண்ணுவோம்னா பெரிய பெரிய கேள்விக்குரிய அதெல்லாம். ஏன்னா அவங்க வெயில பார்க்க மாட்டாங்க, மழை பார்க்க மாட்டாங்க, வெளியே வந்து சும்மா ஒரு கொட்டகையை போட்டுட்டு, இல்லைன்னா கொட்டகை கூட போடுறது கிடையாது, அப்படியே அவங்க இருந்து சேல் பண்ணுவாங்க. எதுக்கு அவங்களோட இதுக்கா இல்ல, அவங்களுக்கு தெரியும் கிருஷ்ணருக்கு இது பிடிக்கும். கிருஷ்ணருக்கு வந்து நீ என்ன பத்தி சொல்லு, ஏதாவது ஒரு கஷ்டத்துல, எந்த கஷ்டத்துல வேணாலும் இருக்கலாம், நமக்கு இந்த பௌதிக இதுல கஷ்டத்துக்கு பஞ்சமே இல்லை இல்லையா? யாருக்கெல்லாம் இந்த பகவத்கீதை ஞானம் போச்சுன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு எப்படி கிருஷ்ண பக்தி பண்றது தெரியும், எப்படி வாழ்க்கையில இந்த சம்சார சாகரத்தை எப்படி கடந்து போகணும்ன்ற ஒரு ஐடியா வந்துரும் இல்லையா? அதனால எல்லாருமே காப்பாற்றப்படணும், இந்த சூசைடு எல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மோர் அண்ட் மோர் பிரபுஜிஸ் வந்து அந்த பகவத்கீதை புக்கை விநியோகம் பண்றது, பாகவதம் புக்கை இது பண்றது, அந்த செயல்கள் எல்லாம் செய்யறாங்க. இப்ப உதாரணத்துக்கு இந்த பிரபுஜி இங்க பாருங்க, இது டே டைமா இருக்கு அண்ட் நிறைய பேர் இருக்காங்க. சோ சுத்தமான ஒரு இடத்துலதான் அவங்க தானம், ஏன்னா தானமும் பண்ணலாம், நம்மளுமே பகவத்கீதை புக்ஸ் வாங்கி தானம் பண்ணலாம். சோ தானம் இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம சத்துவ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சத்துவ குணத்துல நம்ம ஏன்னா இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் தானம் தான் பகவான் சொல்றாங்க. தானத்திலயுமே சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் இருக்கு அப்படின்னு. சத்துவகுணத்துல இருக்கிற தானம் இப்படிப்பட்டதா இருக்கும். கரெக்டான நபர்களுக்கு கொண்டு போய், ஏன்னா இப்ப நம்ம குடுக்குறோம், அவங்க வந்து அந்த பகவத்கீதை புக்கும்
கிருஷ்ணரும் வேற இல்ல இல்லையா, பகவானே அது. சோ அவங்க ப்ராப்பரா அதெல்லாம் வைக்க மாட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம கொடுக்க கூடாது. அதனால நம்ம பார்த்து கொடுக்கணும். பிளஸ் இப்ப நம்ம தானம் பண்றோம்னா பதிலுக்கு நம்ம எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்க மாட்டோம் இல்லையா, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம வேண்டிக்கிட்டு தான் கொடுப்போம். சோ அதெல்லாமே சத்துவ குணத்துல நம்ம கொடுக்கப்படுற தானம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக. அது எல்லாமே இப்ப நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒருத்தவங்க வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்க வந்து பகவானே நீ என்ன நல்லா படிக்க வச்சிருக்க, என்ன நல்லா கை நிறைய சம்பாதிக்க வச்சிருக்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப கோடான கோடி நன்றி. இப்ப என்னால முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப் நான் அந்த சொசைட்டிக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய செய்வாங்க. அதை வந்து அவங்க எப்படி நம்ம ஒரு டியூட்டி, இப்போ ஒரு வேலைக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா நம்ம கரெக்டா அவங்க சொல்ற வேலையை செஞ்சாதான் அவங்க சம்பளம் தருவாங்க இல்லையா. அந்த மாதிரி இந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்க நான் வந்து இதெல்லாம் செய்யணும், அது என்னோட கடமையா நினைச்சு நான் செய்வேன், அதுல இருந்து தவற மாட்டேன், அந்த ஒரு புரிதல் அவங்களுக்கு இருக்கும். தகுந்த நபருக்கு தான் அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி யாரு அதை பத்திரமா பாத்துப்பாங்களோ அவங்களுக்கு, கொஞ்சம் பக்தி பண்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில், சோ வேலை கெட்ட வேலையில அந்த மாதிரி எல்லாம் கொடுக்காம கரெக்டா பகல் நேரமும் அந்த மாதிரி பார்த்து கொடுக்கறது கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக. அது பகவானை நினைச்சிட்டு கொடுக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம். அது இப்படி எல்லாம் நம்ம தானம் பண்ணோம் அப்படின்னா அது சத்துவ குணத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த போட்டோ பாருங்க, இது நம்ம சர்வசாதாரணமா இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்போ இப்படியும் பண்றாங்க. நான் பாருங்க, நான் இவ்வளவு பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணேன், அது பண்ணேன்னு போட்டோ எடுக்கிறவங்களும் இருக்காங்க, போட்டோ எடுக்காமலும் நிறைய பேர் நிறைய நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப போட்டோ எடுக்காம தன்னை விளம்பரப்படுத்திக்காம இருக்கிறவங்கள பத்தி பேச்சே இல்ல. நீ போட்டோ எடுத்துட்டு நீ பண்ணாத அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. அப்படி அவன் ஆக்சுவலா நல்லதுதான் பண்றான். ஆனா ஒன்ஸ் அந்த போட்டோ இது பண்ண விளம்பரம் தேட தேட ஒரு ஸ்டேஜ்ல குடுக்குற மாதிரி குடுத்துட்டு அப்புறம் குடுக்காம கூட ஆயிடுவான். அந்த மாதிரி மைண்ட் செட் மாறிடும். சோ அதனால பகவான் நீ ரொம்ப அப்படி இருக்காத, அது வந்து ரஜோகுணத்துல கொடுக்கப்படுற தானம், அந்த மாதிரி நீ வச்சுக்காத. இது எப்பயோ பகவான் சொல்லியிருக்காங்கன்னா இப்ப நடக்குது. இப்ப எவ்வளவு அப்படியே பொருந்தது பாருங்க. அதான் பகவத்கீதை இன்னும் 10,000 வருஷம் கழிச்சு அந்த மக்களுக்குமே பொருத்தமா இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா பகவானோட திருவாயில இருந்து வந்தது இல்லையா. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி, சோ இவர் என்ன எதிர்பார்க்கிறாரு, நிறைய லைக்ஸ் எதிர்பார்க்கிறாரு, நிறைய யூடியூப்ல நிறைய பணம் எல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் எதிர்பார்த்து அவர் ஒரு செயல் இந்த விஷயம் செய்யறாரு. இப்படி செஞ்சாங்கன்னா அது வந்து சத்துவகுணம் கிடையாது. அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம், அதுவுமே ரஜோகுணத்துலதான் வரும். உதாரணத்துக்கு நான் அப்ப சொன்னேன் இல்லையா, ஒரு சாரி நம்மளே வச்சிருக்கோம், அந்த சாரி வந்து நம்ம கொடுத்துடுறோம், ஒருத்தங்களுக்கு தானமா கொடுத்துடுறோம். கொடுத்துட்ட அப்புறம் அச்சோ அந்த சாரி நல்லாதான் இருந்துச்சு, சரி நம்ம அதை கொடுத்துருக்கவே கூடாது அப்படின்லாம் யோசிச்சோம்னா அப்ப நம்ம ரஜோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து தமோ குணத்துல கொடுக்கப்படுற தானம். அதாவது அந்த இடமும் இவன் வந்து எவ்வளவு தெனாவட்டு பாருங்க, இவனுக்கு நான் ட்ரக்ஸ் எடுத்துக்கணும் அதுக்கு நீ காசு கொடு, அவன் பாக்குறதுக்கு நல்லா தானே இருக்கான், போய் உழைச்சு சம்பாதிக்கலாம்ல. சோ அதுவும் பண்ணல. சோ அதனால நம்ம யாருக்கு தானம் கொடுக்கறோம், ஒரு சுத்தமே இல்லாத ஒரு இடத்துல ஒருத்தன் வந்து நல்லா தான் இருக்கான் ஆனாலும் அவன் வந்து மிரட்டுறான், நீ குடு எனக்கு வந்து குடிக்க போகணும் இல்ல வேற ஏதாவது தீய இது சொல்றான், அதுக்கு நம்ம ஏதோ நைட்டு டைம்ல நம்ம ஏதோ பாத்ரூம் போற வழியில இந்த மாதிரி யாரோ வழி மறைச்சு நம்மள கேக்குறாங்க அப்படின்னா, ஆனா வேற என்ன பண்றது, குடுக்கலன்னா கத்தி வச்சு குத்திட்டானா நம்ம என்ன பண்றது. அப்போ பகவான் கிட்ட நம்ம வேண்டிடணும், இந்த மாதிரி ஆயிடுச்சு பகவானே மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி தவறான நபர்களுக்கு நம்ம கொடுக்க கூடாது. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதி அற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம். சோ இந்த மேல சொல்லி இருக்கிறது எல்லாமே. அதுக்கப்புறம் மரியாதையை நம்ம ஒருத்தங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம நான் கொடுக்குறேன் அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கவே கூடாது. அவங்க நம்ம கொடுக்குற அளவுக்கு பகவான் நம்மள வச்சிருக்காங்களே அப்படின்னு அந்த ஒரு ஆட்டிடியூட் தான் நமக்கு இருக்கணும். சோ மரியாதையான இருந்தா எடுத்து பிச்சை போடுவாங்க இல்லையா, நம்ம அவங்க கையில போடணும், இல்ல அவங்க தட்டு வச்சிருக்காங்கன்னா தட்டுல போடணும், அப்படியே தூக்கி எறிகிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. சோ அந்த மாதிரி பண்ணோம்னா அதுவுமே தமோ குணம் தான், தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. சோ இப்ப தானத்துல இந்த 3 குணத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்த்தோம். அடுத்தது கிருஷ்ணரும் அவருடைய பக்தர்களும் நம் தானத்தை நம்பி இல்லை. இது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா. நம்ம கொடுக்கறதுனால பகவானுக்கு ஒண்ணுமே அவர் அவ்வளவு நிறைய கொடுத்துருக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து நம்ம ஏதோ பிச்சு கொஞ்சம் இதா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். ஆனா அதுக்கே பகவான் அவ்வளவு சந்தோஷமா அடையிறாரு. அவர்கள் நம்மிடமிருந்து தானத்தை ஏற்றுக்கொண்டால் அது நமது பாக்கியம்,
ஏன்னா எத்தனை பேருக்கு இப்ப நம்ம வஸ்திரம் வாங்கிட்டு போறோம் பகவானுக்கு, நம்ம அது சாத்திட்டாங்க அப்படின்னாலே நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? சோ அதனால நம்ம அதுக்கு பாக்கியம் பாக்கியம் இருந்தாதான் அதெல்லாம் நடக்கும். சோ அதனால நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். அதை தவிர இது பண்றோமா, கேக்குறாங்களா, வந்துட்டாங்களா, இப்படிங்களா இருந்தோம்னா அப்படி அந்த ஒரு ஆட்டிடியூட்ல கொடுக்கவே வேண்டாம், கொடுக்காமலே இருக்கலாம். அது நம்ம பகவானுக்கு இந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு காலேஜ் பகவானோட இந்த பகவத்கீதா ரெசிடென்சியல் காலேஜ் கட்டுறதுக்கு நம்ம கொடுக்குறோம்னா கண்டிப்பா அது நம்ம பாவங்கள் எல்லாம் கண்டிப்பா கம்மி பண்ணி இன்னும் கிருஷ்ண பக்தி வர்றதும் பெரிய விஷயம் தானே. நம்மளோட குடும்பத்துல இருக்கிறவங்க சில பேர் இன்னும் பக்திக்கு பாதையில வராம இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் வர்றதுக்கு பகவானோட அருள் கிடைக்கும் இல்லையா? அது நம்மை தூய்மைப்படுத்தி நம்மை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். கிருஷ்ணர் நாம் என்ன தருகிறோம் என்று பார்ப்பதில்லை, நம்ம எதை மறைச்சு வச்சுக்கிறோம் அதைத்தான் பாக்குறாங்க. சோ இது வாமன அவதாரத்துல சுக்கராச்சாரியார் சொல்லுவார்ல, நீ கொடுக்காத, நீ கொடுத்தன்னா வந்திருக்கிறது பகவானே வந்திருக்கிறான், அவன் கேட்டு அவன் எல்லாத்தையும் எடுத்துக்குவான் அப்படின்றான் அப்படின்ட்டு அவர் சொல்லுவாரு. ஆனா அவர் பேர் என்ன மாதாஜி, அந்த கிங்கு பேரு பிரகலாதனோட மகாபலி சக்கரவர்த்தி தானே? மகாபலி சக்கரவர்த்தி அவர் சொல்லுவார், பகவானே வந்திருக்காரு, பகவானுக்கு தர்றதுக்குன்னா அதுக்கு நான் பாக்கியம் எல்லாம் பண்ணிருக்கணும், பரவாயில்ல அவர் எடுத்துக்கிறாருன்னா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாரு இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கணும் நம்ம. அதை விட்டுட்டு சுக்கராச்சாரியார் மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்காக அது போட்டிருக்காங்க. சோ இப்ப அடுத்தது முடிவு பார்க்க போறோம். முடிவுனா இந்த ஓம் தத் சத் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம ராதிகா மாதாஜி கூட இந்த வேர்டு எப்பவுமே யூஸ் பண்ணுவாங்க, ஓம் தத் சத். சோ ஓம் தத் சத் அப்படின்னா என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இப்ப எப்படி நம்ம அந்த 3 குணங்கள் பார்த்தோம் இல்லையா, சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதுக்கும் மேல சுத்த சத்வ நிலைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த தளத்துல இருந்துட்டு நீ செயல்கள் எல்லாம் செய்ய அப்படின்னு பகவான் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் இது, இந்த சுத்த சத்துவ நிலை மாதிரிதான் இந்த ஓம் தத் சத். ஓம்னா என்ன அப்படின்னா விஷ்ணு பகவானை குறிக்கும். தத்துனா முக்திக்காக பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. சோ இப்ப ஒரு கோயில்ல அவர் ஓடி ஓடி உழைக்கிறாரு, அவருக்கு படிப்பு அறிவெல்லாம் இல்லை, எனக்கு ஸ்லோகம் வாசிக்க தெரியாது, எனக்கு பாட்டு பாட தெரியாது, ஆனா என்னோட உடல் உழைப்ப கொடுக்க தெரியும் அப்படின்னு சொல்லி நல்லா ஓடி ஆடி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு தீர்த்தத்தை எடுத்துட்டு வர்றதா இருக்கட்டும், பூக்களை பறிச்சு கொண்டு வர்றதா இருக்கட்டும், கோயிலை சுத்தப்படுத்தி நல்லா நீட்டா வச்சுக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பகவானோட சேவையில ஈடுபட்டு இருக்காருல்ல, அவருக்கு கூட முக்தி கண்டிப்பா பகவான் கொடுத்துருவாரு. சோ இதுதான் நம்ம முக்திக்காக. அப்புறம் அவருக்கு அது நம்ம படிச்சவங்களா இருக்கோம் அப்படின்னா நம்ம ஃபுல் டேவையும் எப்படி பகவானோட ஸ்லோகம் நம்மளே பிரிச்சுக்கணும், ஸ்லோகங்களை வாசிக்கலாம், நம்ம கொஞ்ச நேரம் கோயில போய் சேவை செய்யலாம், அப்புறம் வீட்டுல நம்ம பூஜை ரூம்ல கொஞ்சம் இந்த விஷயம் பண்ணலாம், பகவான போட்டோஸ் எல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி பூக்களால டெக்கரேட் பண்ணலாம், துளசி மாலை நம்ம கெட்டலாம், அப்படியே நாம ஜபம் பண்ணிக்கிட்டே கெட்டிட்டு அந்த நம்ம கையில நம்ம சரியா மாலை கெட்ட வரலனாலும் பரவாயில்ல, கெட்ட தெரிஞ்சுதான் ரொம்ப சூப்பரு, சரியா கெட்ட தெரியலன்னாலும் பரவாயில்ல, நம்ம பாட்டுக்கு கஷ்டப்பட்டு கெட்டி நம்ம போட்டோம்னா அது அவங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும் பகவானுக்கு. ஏன்னா அவருக்கு சொல்லியிருக்காருல, எனக்காக ஒரு பக்தியோட ஒரு பழமோ ஒரு இலைன்னு சொல்லப்படுறது துளசி தான். சோ நம்ம இந்தியால இருக்கோம், இந்த புண்ணிய பூமியில இருக்கோம். சோ துளசி எவ்வளவு தூரம், நீங்க துளசி செடி ஒரு குட்டி செடியும் வாங்கி வச்சுக்கோங்க, வாங்கி வச்சுட்டு தினந்தோறும் காலையிலயும் ஈவினிங்கும் அதை சுத்தி வாங்க, பிரம்மஹத்தி தோஷமே போகும், இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் கூட இருக்கு. அதனால அத பண்ணுங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு முடியுமோ துளசிய வாங்கி வாங்கி பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க, அவருக்கு ரொம்ப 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 பிடிக்கும். முடிஞ்சா மாலையெல்லாம் கெட்டுங்க, உங்களுக்கு டைம் இருக்குன்னா அப்படியே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டே மாலை கட்டி மாலையெல்லாம் போடலாம். இப்படி எல்லாம் நம்ம பண்றப்போ கண்டிப்பா நம்ம முக்தி அடைஞ்சிருவோம். கண்டிப்பா முக்தி அடைகிறதுன்னா என்ன, திரும்ப இங்க வரமாட்டோம், பகவான் கூடவே இருக்கிறது. சத்துனா என்னது, பகவான் அவரது பக்தர்களின் திருப்திக்காக செயல்களை அர்ப்பணிப்பது. சோ சுத்த சத்துவ நிலையிலயும் அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம செயல்கள் எல்லாமே செய்வோம், பகவானுக்கு அது திருப்தி அளிக்குதா அப்படின்றத செக் பண்ணிப்போம். பகவானுக்கு எது பிடிக்குதோ அதைதான் நான் செய்வேன், பகவானுக்கு பிடிக்காததை நான் செய்ய மாட்டேன். அப்புறம் எனக்கு வருது பலன்கள்லாம் வருது, அந்த பலன்கள் பகவானே எனக்கு வேண்டாம், நீ உனக்கே நான் ஆஃபர் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு சொல்லி நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது. அதுதான் இங்க சத்து அப்படின்ற வேர்டோட அர்த்தமும்.
பகவான் அவரது பக்தர்களின் திருப்திக்காக, அவங்களோட கிருஷ்ண பக்தர்களை நம்ம சந்தோஷப்படுத்துறோம் அப்படின்னாலும் பகவான் சந்தோஷமா அடைவாங்க. ஓகேங்களா? இப்ப 23rd ஸ்லோகம்ல அதுதான் இந்த ஓம் தத் சத் அதோட இதுதான் இங்க பார்க்க போறோம். படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. முன்னாடி சொல்றாங்க. சோ இந்த ஓம் தத் சத் அந்த வேர்டை வந்து இப்ப சின்ன வயசுல இருந்து இந்த குருகுலம்ல எல்லாம் படிப்பாங்க இல்லையா, வேத பாடசாலையில ஒரு குரு இருப்பாங்க, நிறைய குட்டி பசங்க சிஷியர்கள் இருப்பாங்க, உங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க மந்திரங்கள்லாம் எப்படி உச்சரிக்கணும், அதை இவங்க ரிப்பீட் பண்ணுவாங்க இல்லையா. அப்பவும் இந்த ஓம் தத் சத் அப்படின்ற இந்த சென்டென்ஸ சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யாகங்கள் செய்யறப்பவும் ஓம் தத் சத் அப்படின்ற இந்த சென்டென்ஸ சொல்லுவாங்க அப்படின்ட்டு பகவான் இங்க சொல்றாங்க. சோ இதுல ஓம்ன்றதே பகவானை தான் குறிக்குது இல்லையா. சோ நம்ம எந்த தேவர்களை நினைச்சு நம்ம ஹோமம் பண்ணாலும் நம்ம ஓம்னு சொல்லாம அந்த மந்திரங்களே இருக்காது. சோ நம்ம இதுக்கு முன்னாடியுமே கிருஷ்ண பக்தி வர்றதுக்கு முன்னாடியுமே நம்ம எந்த கடவுள் நம்ம என்ன வழிபாடு, அதாவது தேவர்கள் வழிபாடு பண்ணியிருந்தாலும் அது வேஸ்டே கிடையாது. அவங்களெல்லாம் கும்பிட்டுதான் நம்ம இங்க வந்திருக்கோம். அதுக்கு நான் அவங்க முக்கியம் அப்படின்ட்டு நான் சொல்ல வரல, அவங்க முக்கியம்தான், ஆனா அது வேஸ்ட்ன்னு கிடையாது. நம்ம சனாதன தர்மத்துல நிறைய இது இருக்கு, நிறைய குருமார்கள் இருக்காங்க. அவங்க யாரையுமே ஒருத்தர் உயர்ந்தவங்க ஒருத்தவங்க தாழ்ந்தவங்க அப்படி கிடையவே கிடையாது. எல்லாருமே பகவான் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் அவங்க இது பண்றாங்க. என்ன ஒருத்தரும் ஒரு சாமியை பிடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். சோ அந்த ஓம்ன்ற வேர்டு பகவானை தான் குறிக்கும். சோ வேத மந்திரங்கள்ல ஓம் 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 சொல்லி நம்ம எல்லாம் செய்யறோம் அப்படின்னாலும் அல்டிமேட்டா அது யார்கிட்ட போகுது? கிருஷ்ணர் கிட்டதான் போகுது. வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக உச்சரிக்கப்பட்டன. பகவானை திருப்திப்படுத்தணும்ன்றதுக்காக அந்த ஓம்ன்ற வேர்டு வந்துகிட்டே இருக்கும். இப்ப சில பேர் சொல்லுவாங்க எனக்கு கிருஷ்ணர் எல்லாம் பிடிக்காதுன்னா அவங்க இன்டைரக்ட் ஃபர்ஸ்டே அவங்க கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க, ஆனா வேற ஒரு சாமியை கும்பிடுறாங்க. அதுல ஓம்ன்ற வேர்டு வராம இருக்கா? ஓம்ன்ற வேர்டு வருதுனாலே அது கிருஷ்ண பகவானுக்கு தான் போய் சேரும் உங்க வழிபாடு எல்லாமே. யாகங்களோ தவமோ அல்லது தானமோ எந்த ஒரு செயலும் ஓம் தத் சத் அல்லது பகவானுக்காக என்ற மனநிலையில் செய்யப்பட வேண்டும். சோ இன்னைக்கு நம்ம பார்த்தது யாகங்கள் பார்த்தோம், அப்புறம் தவம், இந்த நடத்தை பேச்சு மனசு அதுல தவம் அதெல்லாம் பார்த்தோம், யாகங்களும் பார்த்தோம், தானம் எந்த நேரத்துல செய்யணும், அந்த 3 குணத்துல செய்யப்படுகின்ற தானங்கள் அதெல்லாமே பார்த்தோம் இல்லையா. சோ இது யாகமா இருக்கட்டும், தானமா இருக்கட்டும், தவமா இருக்கட்டும், எல்லாமே பகவானை திருப்திப்படுத்துற மாதிரி நம்ம செய்யணும். அதுதான் அந்த ஓம் தத் சத் அப்படின்ற அந்த இதுக்கான அர்த்தம். இதுதான் ஒருவரை முக்குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கும். ஏன்னா அவங்க சுத்த சத்துவ நிலைக்கு போயிடுவாங்க. ஓகேங்களா? 24th ஸ்லோகம்ல எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம் தானம் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். சோ சாஸ்திரம் யாகங்கள் இந்த சத்துவ குணத்துல செய்யப்படுற யாகங்கள் எல்லாமே சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதை வச்சுதான் செய்யறாங்க. சாஸ்திரன்றது என்னது? பகவான் தான் கொடுத்தது இல்லையா. சோ பகவான் சொல்ற மாதிரிதான் செஞ்சிருக்காங்கன்னா பகவானை திருப்திப்படுத்துற மாதிரிதான் அவங்க செய்யறாங்க. சோ அது எல்லாமே சத்துவ குணத்துல செய்யப்படுகின்ற விஷயங்கள். அது எல்லாமே நம்மள பகவான் கிட்டதான் கொண்டு போய் சேர்க்கும். ஓம் வந்து மறுபடியும் சொல்லியிருக்காங்க, ஓம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் வரும் இல்லைங்களா. ஒருவருக்கு கிருஷ்ணரை நினைவு கொள்ள உதவி செய்யும், எனவே உன்னதத்தை அடைய முடியும். சோ ஓம் ஓம் ஓம்னு அந்த இதுல வர்றப்போ நமக்கு ஓம்னா அந்த கிருஷ்ணர் இந்த சாஸ்திரங்கள்லாம் படிச்சவங்களுக்கு அது தெரியும். ஓம்னா அது பகவான் கிருஷ்ண பகவான குறிக்கும். அப்போ நம்ம ஓம் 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 சொல்லி செய்யறோம், அப்ப நம்ம பகவானை போய் அடைஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு இதுவும் உங்களுக்கு வரும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் பரமபுருஷ பகவானை நினைவில் கொள்வது எல்லா மங்களங்களையும் அளிக்கும். சோ எந்த செயலா இருக்கட்டும், நம்ம டெய்லியுமே எந்திரிக்கிறப்பவே பகவான் கிட்ட பெட்டை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடியே நம்ம வேண்டிடணும், பகவானே நான் இன்னைக்கு நல்லபடியா உனக்கு திருப்தி படுத்துற மாதிரி செயல்கள் நான் செய்யணும், உன்னோட ஸ்மரணையில இருக்கணும், எனக்கு அப்பார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா எந்த ஒரு விஷயம் எனக்கு வேண்டாம், நான் வந்து அப்படி ஏதாவது விஷயத்துக்கு நான் போனாலும் நீ என்னை கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட பகவான் கிட்ட வச்சிடணும். அப்புறம் ஏதாவது ஒரு எக்ஸாம், இப்ப நம்ம குழந்தைகளே சொல்றேன்,
குழந்தைகள் எல்லாம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து மாசம் எக்ஸாம் எல்லாம் வருது. அப்போ வந்து படிக்கிறப்பவே ஸ்டார்ட் பண்றப்பவே நம்ம வந்து நீ வந்து படிக்கிறதுக்கு எல்லாம் வராங்க, ஸ்கூல் விட்டு வராங்க, வந்துட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நீ படிக்கிறதுக்கு உட்கார்றப்பவே நம்ம சொல்லணும், நீ படிக்கிறதுக்கு உட்கார்றியா அப்பவே நீ வேண்டிக்கோ, பகவானே நான் படிக்க போறேன், கிருஷ்ணா நான் படிக்க போறேன், நான் படிக்கிறது எல்லாம் நல்லபடியா மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகணும், அப்புறம் நான் எக்ஸாம் அப்பவும் நல்லா எழுதணும். இப்ப பாத்தீங்கன்னா பசங்களை டியூஷனுக்கும் நம்ம அனுப்புவோம், நல்லாவும் படிப்பாங்க, எக்ஸாம் ஹால்ல மறந்துடுவாங்க. அப்போ பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல டீச்சர் கேட்பாங்க, என்னம்மா உங்க பையன் வந்து மார்க் கம்மியா எடுத்திருக்கிறானே அப்படின்ட்டு. அப்ப நம்ம சொல்லுவோம், நல்லாதான் படிக்கிறாங்க, அது என்னமோ தெரியல, ஹால்ல வந்தா மறந்து போயிடுறான் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். சோ இந்த மாதிரி ஃபர்ஸ்டே நம்ம பகவான் கிட்ட நம்ம குழந்தைங்களே சொல்லி இது பண்ணிடணும். நீ வந்து ஃபர்ஸ்டே இந்த மாதிரி கிருஷ்ணர் கிட்ட நல்லா வேண்டிக்கோ, நீ ஃபர்ஸ்டே நம்ம வேண்டிக்கிட்டு படிக்கிறப்போ கண்டிப்பா அந்த மறக்காம நல்லபடியா ஞாபகத்தோட நம்ம படிச்சதெல்லாம் ஞாபகத்துல இருந்து நல்லபடியா எழுத முடியும். அதனால நம்ம சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி சொல்லி நம்ம வளர்க்கணும். நம்மளுமே எந்த செயல்களா இருக்கட்டும் பகவான உள்ள கிருஷ்ணரை எப்படியாவது உள்ள கூட்டிட்டு வந்துடணும், எந்த செயல்களா இருக்கட்டும். அது நம்ம கிருஷ்ணருக்கு உள்ள கூட்டிட்டு வர்றது நமக்கு தான் பாதுகாப்பு, அந்த செயல்களும் நல்லபடியா நடக்கும். சப்போஸ் அது தவறான இதுனா பகவானே அதை தடுத்துருவாரு, பிளாக் பண்ணிடுவாரு. இப்ப 25th ஸ்லோகம்ல பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம் தவம் மற்றும் இதுவுமே அதே ஃபர்ஸ்ட் தான். ஒரு ஊர்ல நல்ல ஒருத்தர் இருக்கார், வசதியானவர், அவர் எந்த பலனையும் எதிர்பார்க்கல, ஜஸ்ட் இந்த மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுக்காக மழையை கொடு பகவானே அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான யாகம் தவம் தானம் எது செஞ்சாலும் நம்ம பலனை எதிர்பார்க்க கூடாது. தவம் செய்யறோம் அப்படின்னாலும் இப்போ உதாரணத்துக்கு அவன் இரண்யகசிபு செல்ஃபிஷா இருந்தான், சோ நம்ம செல்ஃப்லெஸ்ஸா இருக்கணும். இப்ப தவம் வந்து அப்பா அம்மாவையே சொல்லலாம், அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, அது எல்லாமே அப்பா அம்மா செய்யற தவம் இல்லைங்களா. தானம் நம்ம குடுக்குறோம் அப்படின்னா நல்ல மனசோட அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பகவானையும் நினைச்சுக்கிட்டு, பகவானே எனக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு எனக்கு வசதி கொடுத்துருக்கு, அதுக்கு தேங்க்ஸ் பகவானேன்னு சொல்லிட்டு அப்படி கொடுக்கணுமே தவிர நான் கொடுத்துருக்கேன் கொஞ்சமாவது நன்றி இருக்கா அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் கொடுத்துட்டு அப்புறம் அச்சோ அதை போய் கொடுத்தேனே, அவளுக்கு போய் கொடுத்தேனே, அந்த மாதிரி எல்லாம் நினைக்க கூடாது. அப்படிலாம் நினைச்சோம்னா நம்ம ரஜோகுணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதற்கு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவது ஆகும். இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே பகவானை திருப்திப்படுத்துற மாதிரி யாகம் தானம் தவம் எல்லாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மெட்டீரியலோட அந்த பந்தத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விடுபடுவோம். நம்ம இந்த மெட்டீரியல்லயே ரொம்ப பற்றோட இருந்தோம்னா மேல போக முடியாது, பகவான் கிட்ட ரீச் ஆக முடியாது. சோ பகவான் கிட்ட ரீச் ஆகணும்னா மெட்டீரியல் பற்று எல்லாருக்கும் இருக்கும், நம்ம ஆசைப்பட்டனாலதானே கீழேயே வந்திருக்கோம். ஆசைப்பட்டு நம்ம அதை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ண பக்தி நமக்கு ஒரு ஸ்டேஜ்ல தான் நமக்கு தெரிய வரும், அதுல இருந்து நம்ம பக்தி பண்ண ஆரம்பிக்கணும். அது ஃபுல்லா அப்படியே இல்ல, எல்லா நம்ம செயல்ல என்ன செய்யறோமோ நம்ம, ஏன்னா நமக்கு கடமைன்ட்டு இருக்கு. நான் முன்னாடியும் சொன்னேன் இந்த எக்ஸாம்பிள், ஒரு டீச்சர் ஒரு இது பாடம் எடுக்க போறாங்கன்னா அப்பவும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டே இருக்க முடியாது, இப்ப அவங்களோட கடமையை அவங்க செஞ்சுதான் ஆகணும். சோ நம்ம அந்த விதிக்கப்பட்ட கடமை வேலை அதெல்லாம் போறப்ப நம்ம கொஞ்சம் இதாதான் இருப்போம். சோ ஃபுல்லாவும் இருக்கிறதுக்கு நமக்கு முடியாது. ஆனா நமக்கு வாய்ப்பு இருக்கிறப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம பகவானை நினைக்கணும். அப்புறம் நம்மளோட லிவிங்க வந்து சிம்பிள் லிவிங்கா வச்சுக்கணும். ரொம்ப பற்று ரொம்ப ஆசையெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம பகவானோட உலகத்துக்கு போகவே முடியாது. திரும்பவும் பகவான் உனக்கு ரொம்ப ஆசை, ஏன்னா ஒரு நம்ம பேசுறப்பவே தெரியும் அவங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கு. மெட்டீரியல் வைஸ் விஷஸ் வச்சுக்காதீங்க, அதுதான் பகவான் கேட்கறது. ஸ்பிரிச்சுவல் வைஸ் வச்சா பகவான் வந்து அதை அங்க நிறைவேற்றி கொடுப்பாரு. விடுதலைக்காக பற்றின்றி, ஒரு நிமிஷம் என் பையன் கதவை தட்டிட்டு. ஹரே கிருஷ்ணா, சாரி. சோ விடுதலைக்காக பற்றின்றி செயல்படுதல். சோ பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நம்ம செஞ்சோம் அப்படின்னா, அதான் பற்றின்றி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நல்லது. பௌதிக இப்படி எல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம், பகவானை திருப்திப்படுத்துற மாதிரியான யாகங்கள் செய்யறோம், தானங்கள் செய்யறோம், தவங்கள் செய்யறோம் அப்படின்னா
கண்டிப்பா நம்ம இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுதலை அடையலாம். இந்த செயல்கள் எந்தவித பௌதீக லாபமும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னு சொல்லி செஞ்சோம்னா அப்ப இந்த பௌதீக பந்தத்துலதான் இருப்போம். உனக்கு பணம் வேணுமா? ஓகே, அப்ப பணம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பகவான் பணத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓ, அப்ப இந்த இந்த ஹோமம் செஞ்சு எனக்கு நல்ல பணம் கிடைக்குது, அப்ப நான் ஒரு வருஷமும் நான் இதே செய்யறேன் அப்படின்னு சொல்லி அந்த இதே இருந்துச்சு அப்படின்னா நம்ம இங்கேதான் இருப்போம். 26 and 27th ஸ்லோகம்ல பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே, இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. சோ பூரண உண்மை யாரு? பகவான். பிருதாவின் மைந்தனே, அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். யாரு? யாரெல்லாம் கிருஷ்ண பகவானை திருப்திப்படுத்துற மாதிரி யாகங்கள் செய்யறாங்க, அப்புறம் இது தானங்கள் செய்யறாங்க, தவங்கள் செய்யறாங்க அப்படின்னா அவங்க சத். அவங்களெல்லாம் சத். அதனாலதான் நம்மள சத் சங்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம கிருஷ்ண பகவானுக்கு பிடிச்ச விஷயங்களை தான் நம்ம செய்யறோம், அதனால அது சத் சங்கம். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. இப்ப நம்ம சங்கம், நம்ம கிருஷ்ணரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், நம்மள சத் சங்கம்னு சொல்லுவாங்க. நம்ம கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்காக யாகங்கள், இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நரசிம்ம ஜெயந்தி போச்சு இல்லைங்களா, அன்னைக்கு யாகங்கள்லாம் செஞ்சாங்க. சோ நரசிம்ம சுவாமியை திருப்திப்படுத்துறதுக்காக, சோ பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக யாகங்கள்லாம் செய்யப்படுதுன்னா அதுக்கு பேரும் சத்து. யாகங்கள், தவங்கள், தானங்கள் அதெல்லாம் செய்யப்படுதுன்னா அதுக்கு பேரும் சத். பூரண உண்மை யாரு? பகவான். நோக்கம் பரமபுருஷ பகவான். யாகத்தை செய்பவர் பகவானின் பக்தர். சோ நம்ம யாகங்கள் ஒரு கிருஷ்ண பக்தர்கள் யாகம் செய்யறாங்க, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யறாங்க அப்படின்னா அவங்க கிருஷ்ண பக்தர்கள். அப்புறம் தானங்கள் செய்யறாங்க, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யறாங்கன்னா அதெல்லாம் அதுவுமே சத்து. அதுக்கப்புறம் யாகம் சொல்லிட்டேன், தானம் சொல்லிட்டேன், தவமும் பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக நான் தினமும் 16 சுற்றுகள் நான் செய்யறேன், பகவான் அதனால திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பகவானுக்காக செய்யறோமா, அதுவும் தவம். எல்லா செயல்களும் யாகம், தவம் மற்றும் தானம் பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்பட வேண்டும். சோ நம்மள திருப்திப்படுத்துறதுக்காக இல்ல, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக. இப்ப கடைசி ஸ்லோகம், பிருதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. சோ அதான் நம்ம ரஜோகுணம் தமோகுணம் அவங்க செய்யற அந்த யாகங்களா இருக்கட்டும், இப்போ அந்த ரஜோகுணத்துல இருக்கிறவனும் கொஞ்சம் ஏதோ செய்யறான், கொஞ்சம் விளம்பர போஸ்டர் எல்லாம் அடிச்சு ஒட்டிக்கிறான், இவ்வளவு பேருக்கு நான் இதை கொடுக்க போறேன், அதை கொடுக்க போறேன், அவன் அன்னதானம் செய்யறான், நிறைய புக்ஸ் ஏதாவது கொடுக்குறான், ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறான், அதுல கொஞ்சம் புண்ணியங்கள் எல்லாம் கிடைக்கும் அவனுக்கு. ஆனா கிருஷ்ணரோட கோலக விருந்தாவனத்துக்கு அவனால போக முடியுமா? அவனுக்கு கிருஷ்ண பக்தி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஓகேங்களா? அவன் செய்யக்கூடிய செயல்கள் வச்சு. சோ அந்த மாதிரியான இதெல்லாமே நிலையற்றவைன்னு பகவான் சொல்றாங்க. அதெல்லாமே அசத். ரஜோ குணத்திலையும் தமோ குணத்திலையும் செய்யப்படுற அந்த யாகங்களா இருக்கட்டும், தானங்களா இருக்கட்டும், தவங்களா இருக்கட்டுமே, அது எல்லாமே அசத்துன்னு பகவான் சொல்றாங்க. அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை, அதனால எந்த பலனும் இல்ல அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. எப்படி ஒரு பக்கெட் இருக்கு, அதுல நிறைய ஓட்டை இருக்கு, அதுல நம்ம தண்ணி புடிச்சு கொண்டு வர முடியுமா? முடியாது இல்லையா? அத மாதிரிதான். சோ நம்ம பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செஞ்சோம் அப்படின்னா அது நல்ல பலன்களை கொடுக்கும். நம்மளோட மெட்டீரியல் வேர்ல்டுலயும் அது நல்லது கொடுக்கும். ஸ்பிரிச்சுவல் வைஸும் பார்த்தா நம்ம பக்தியும் நமக்கு பெருகிட்டே வரும், பகவானோட உலகத்துக்கும் போக முடியும். அதே ரஜோகுணம் தமோ குணம்ல செய்யப்படுறது இந்த ஓட்ட பக்கெட்ல தண்ணி பிடிக்கிறது மாதிரி. ஓகே, நம்ம வெற்றிகரமா 17th சாப்டர் முடிச்சிட்டோம். சோ இன்னைக்கு இந்த பேட்ச் நான் இன்னைக்குதான் நீங்க என்ன பாக்குறது இன்னைக்குதான் லாஸ்ட். ஏன்னா நாளைக்கு அஸ்வின் பிரபுஜி எடுப்பாங்க. ஓகேங்களா? 18th சாப்டர் ஃபுல்லா அஸ்வின் பிரபுஜி எடுத்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் L3 மல்லிகா மாதாஜி எடுப்பாங்க. நீங்க எப்படி ஹோம்ஒர்க்னு கேட்பீங்க இல்லையா? நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போறேன் இன்னைக்கு. மங்களார்த்தி சாங்ஸ், நீங்க இதுல நிறைய பேருக்கு மங்களார்த்தி சாங்ஸ் ஏற்கனவே தெரியும், சில பேருக்கு மேபி தெரிஞ்சிருக்காது. நான் ஜஸ்ட் அந்த 3 மங்களார்த்தி சாங்ஸ் மட்டும் நான் பாடிட்டு உங்களை விட்டுருவேன். ஓகேங்களா? என்ன ஹோம்ஒர்க்னா இது டெய்லியும் நீங்க பாடி பிராக்டிஸ் பண்ணணும், அதுதான் உங்களுக்கான ஹோம்ஒர்க். சாமிக்கு முன்னாடியும் பாடணும் காலையில. கரெக்ட் தானே மாதாஜி? அதுதான் பெஸ்ட். நீங்க காலையிலயும் சாயங்காலமும்
சன்செட் முன்னாடி உங்களுக்கு பாடத்துக்கு டைம் இருக்குன்னா தாராளமா பாடலாம். இல்ல எனக்கு டைம்லாம் இல்ல, நான் வேலைக்கு எல்லாம் போறேன்னா உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப பாடுங்க. எங்க இருந்து வேணாலும் நீங்க பாடுங்க. ஏன்னா நம்ம போன் நம்ம கையிலே தான் இருக்க போகுது. வந்துருச்சு, நல்ல வேலை. ஃபர்ஸ்ட் நம்ம குரு இன்னைக்கு என்னென்னலாம் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன்னா, குரு அஷ்டகம், அப்புறம் நரசிம்ம ஆரத்தி, சிக்ஷாஷ்டகம், அத பத்தி நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். இப்ப நம்ம குரூப்ல பாருங்க, மங்களார்த்தி சேவான்னு சொல்லிட்டு, மங்களார்த்தி சேவா பை தமிழ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி 2 டிவோட்டியோட நேம் நம்ம போடுவோம். சோ இனிமேல் அது 2 டிவோட்டிஸ் யாருன்னா நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்ல எந்த லெவல்ல படிக்கிறவங்க வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? அவங்க ஒருத்தங்க வந்து சிக்ஷாஷ்டகம் பாடுவாங்க, ஒருத்தங்க வந்து அஃபென்சஸ் படிப்பாங்க. சோ இனிமேல் இந்த L2 7 PM, அதாவது இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல L3 7 PMல இருந்து டிவோட்டிஸ் கண்டிப்பா அட்டன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? டெய்லி காலையில 4:30 மங்களார்த்தி நடக்கும். ஒரு 4:20 நீங்க லாகின் பண்ணிடணும். கரெக்டா 4:30 இந்த குரு அஷ்டகத்தோட தான் மங்களார்த்தியே காமிப்பாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா இது நீங்க வீட்லயும் பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்க L2 முடியிற ஸ்டேஜ்ல வந்துட்டீங்க. சோ கண்டிப்பா மங்களார்த்தி சாங்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியணும். எப்படி ரொம்ப இப்ப எனக்கும் வந்து கர்நாடக சங்கீதம்லாம் அப்ப அந்த அளவுக்கு எல்லாம் தெரியாது. ஓரளவுக்கு பாடுனாலே போதும். பகவானுக்கு பிடிக்கும். எப்படி ஒரே சின்ன குழந்தை ததக்க புதக்க தான் பேசும், அப்பா அம்மாக்கு எவ்வளவு அது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அத மாதிரிதான் எடுத்துப்பாங்க பகவான் நம்ம பாடுறதெல்லாம். அதனால எல்லாருமே டெய்லியுமே பாடி பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு L3யுமே வாரத்துல 2 நாள் அந்த மாதிரிதான் வரப்போகுது. சோ நிறைய டைம் இருக்கு உங்களுக்கு. நீங்க நல்ல மங்களார்த்தி சாங்ஸ், அப்புறம் ஃப்ரைடே பஜன் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க 5 o'clock. இல்ல அட்டன் பண்ண டைம் இல்ல, நான் வேலைக்கு போறேன் அப்படின்னா நாங்க பிளேலிஸ்ட் மாதாஜியோட அந்த லிங்கே பாத்தீங்கன்னா பிளேலிஸ்டும் இருக்கும். நீங்க பிளேலிஸ்ட்ல போயிட்டு ஒரு பஜன்ஸும், அவங்க நிறைய பஜன்ஸும் சொல்லி தருவாங்க. செப்டம்பர்ல எப்ப வருது மாதாஜி? கிருஷ்ண ஜெயந்தி அப்போ அந்த பாட்டு எல்லாம் ஃபுல்லாத்தையும் ரிலீஸ் பண்றீங்க பகவான் கிட்ட. அப்படியே திக்கு முக்க ஆட செஞ்சிடணும் பகவான. ஓகேவா? சோ இப்ப நான் குரு அஷ்டகம் நான் பாடுறேன். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வீடியோ ஆஃப் பண்ணிக்கிறேன். संसारदावानललितलोका प्राणाय कारुण्य गणगणत्वं प्राप्तस्य कल्याण गुणानवस्य वन्दे गुरु श्री चरणारविन्दं महाप्रभो कीर्तन नृत्य गीता वादित्रमाद्यान् मनसोरसेना रोमाञ्चकम्पाश्रुतरङ्गभाजो वन्दे गुरु श्री चरणारविन्दं श्रीविग्रहाराधन नित्यनाना शृङ्गारधन्वन्दिरमार्जनादौ युक्तस्य भक्तां संयुञ्जदोऽपि वन्दे गुरु श्री चरणारविन्दं चतुर्विध श्री भगवत् प्रसादो स्वाद्वन्नतृप्तान् हरिभक्त संगान् कृत्वैव तृप्तिं भजत सदैव वन्दे गुरु श्री चरणारविन्दं श्रीराधिका माधवयोरपार माधुर्य लीला गुणरूपनाम्नां प्रदीक्षणा स्वाधनलोलुभास्य वन्दे गुरु श्री चरणारविन्दं निकुञ्जयूनो रदिकेलिसीद्यै यायालिभिर्युक्तिरपेक्षणीया तत्रादिताक्ष्या तदिवल्लभास्य वन्दे गुरु श्री चरणारविन्दं साक्षादरित्वेन समस्तशास्त्रै युक्तस्तथा भाव्यत एव सद्भि हिन्दु प्रभोर्य प्रिय एव दास्य वन्दे गुरु श्री चरणारविन्दं यस्य प्रसादात् भगवत्
प्रसादो यस्य प्रसादान् न कदिगुदोऽपि ध्यायन्स्तु वंस्तस्य यशस्त्रीसन्ध्यं वन्दे गुरु श्री चरणारविन्दं वन्दे श्री குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். இது குரு அஷ்டகம். ஓகேங்களா? இது வந்து மங்களாரத்தி டைம்ல பாடுவாங்க. இது வந்து இன்னைக்கு மதனா மாதாஜி போஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து துளசி கீர்த்தனை, இதுவுமே மங்களாரத்தியில டெய்லியும் பாடுவாங்க. நம்ம டெய்லியுமே மங்களாரத்தி வீடியோவும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பார்க்காதவங்க இனிமேல் பாருங்க. நமோ நமஹ तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः राधा कृष्ण सेवा पाबोए अभिलाषी राधा कृष्ण सेवा पाबोए अभिलाषी जे तो मार शरण लोय तारा वंजा पुना होय कृपा कोरी कोरो तारे वृंदावन बासी मोरे अभिलाष विलास कुंजे दियो वास नयने हरि बो सदा जुगलरु बरासी हे निवेदनदरो सकिरणुगद गुरु सेवादि गरदिये गुरु निज दासी दीन कृष्ण दासे होई नमोरा होई श्री राधा गोविंद प्रेमे सदाए नवासी श्री राधा गोविंद प्रेमे சதாயன பாசி இப்படின்ட்டு வரும். அடுத்தது இப்ப நரசிம்ம சுவாமியோடது, இதுவுமே டெய்லியுமே மங்கள ஆரத்தியில பாடுவாங்க. நமஸ்தே நரசிம்ஹாய நமஸ்தே நரசிம்ஹாய பிரஹ்லாதலாததாயினே प्रह्लादलाददायिने हिरण्यकशिपुवक्षः शीलटङ्कानकालाये शीलटङ्कानकालाये इतो नृसिंह परतो नृसिंह इतो नृसिंह परतो नृसिंह यत्तो यत्तो यामि ततो नृसिंह यत्तो यत्तो यामि ततो नृसिंह बहिर्नृसिंहो हृदये नृसिंह बहिर्नृसिंहो हृदये नृसिंह नरसिंहमदिं शरणं प्रपद्ये नरसिंहमदिं शरणं प्रपद्ये तव करकमलवरे नकामद्भुत शृङ्गा तलिता हिरण्यकशिभू तनुभृङ्गां केशवधृता नरहरिरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे तव करकमलवरे नगामद्भुत शृङ्गां तलिता हिरण्यकशिभू तनुभृङ्गां केशभद्रता नरहरिरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे जय नरसिंहदेव जय नरसिंहदेव जय नरसिंहदेव जय नरसिंहदेव जय प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय लक्ष्मी नरसिंह जय लक्ष्मी नरसिंह
लक्ष्मी नरसिंह जय लक्ष्मी नरसिंह जय नर हरि जय नर हरि हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल ஹரி போல் ஜெய நர ஹரி போல். இப்ப இந்த துளசி ஆரத்தி பாடுறப்பமும் இந்த இந்த 3 லைன்ஸ் வரும். இது அதுக்கப்புறம் இன்னொரு 3 லைன்ஸ் உண்டு. இதுதான். பிருந்தாயை துளசி தேவியை பிரியாயை கேசவஸ்ய ச விஷ்ணு பக்தி பிரதே தேவி சத்யவத்யை நமோ நமஹா. இது 3 டைம்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்ப சிக்ஷாஷ்டகம் அவ்வளவுதான். சாரி, அச்சச்சோ இந்த மாதாஜி என்ன இப்படி பண்றாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. மாதாஜி அந்த ராதா சாங்கும் காமிச்சிருங்க வேர்ட்ஸ். இதுல இருக்கா மாதாஜி ராதா? இதெல்லாம் எனக்கு தெரியாதே மாதாஜி. நான் இது சிக்ஷாஷ்டகம் நான் பாடிடுறேன். இதை நாங்க குரூப்லயும் நாங்க போஸ்ட் பண்றோம். ஓகே, இது சைத்தன்ய மகாபிரபு அவங்களே இது பண்ணது சிக்ஷாஷ்டகம். இதுவுமே மங்களார்த்தியில டெய்லியுமே பாடுவாங்க. மங்களார்த்தி சேவை நம்ம தமிழ் டிபார்ட்மெண்டோடது வரும். மாசத்துக்கு 2 தடவை வரும். சோ ஒருத்தர் வந்து சிக்ஷாஷ்டகம் பாடணும், ஒருத்தங்க வந்து அஃபென்சஸ் படிக்கணும். அஃபென்சஸும் இன்னைக்கு நாங்க போஸ்ட் பண்றோம். சோ பொதுவா மங்களார்த்தி டெய்லி வரலனாலும் நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட் சேவை அன்னைக்கு நீங்க வாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும், நீங்களுமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகேங்களா? சேதோ பணமார்ஜனம் பவமஹாதாவாக்னி நிர்வாபணம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் நாமகாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ரார்பிதாம் நியமித ஸ்மரேன காலஹ ஏதாத்ருதி தப கிருபா பகவான் மமாபி दुर्दैवमीदृशमिह जानिनानुरागः तृणादपि सुनीचेन तरोरपि सहिष्णुना अमानिना मानदेन कीर्तनीयः सदा हरि नदनं न जनं न सुन्दरीं कवितां वा जगदीश कामये मम जन्मनि जन्मनीश्वरे भवतात् भक्तिरहैतुकी त्वयि हैनन्दतनुज किङ्करं पतितां विषमे भवाम्बुधौ कृपया तव पादपङ्कज स्थितधूलिसदृशं विचिन्तया नयनं गलदश्रुधारया वदनं गद्गदहृदया गिरा पुलहै निचितं बभू कथा दवनामग्रहेण भविष्यति युगायितं निमेषेण चक्षुषा प्रवृषायितं शून्यायितं जगत् सर्वं गोविन्द विरहेण मे आश्लिष्य पादरतां पिनष्टु माम् आदर्शनं मर्महतां करोतु यथा तथा भावितः तुलं पटो मत्प्राणनादस्तु स्व एव नापरः हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. சோ மங்களாத்தி சாங்ஸ் ஃபுல்லா நான் உங்களுக்கு பாடி காமிச்சிட்டேன். ஓகேங்களா? சோ எல்லாரும் கிருஷ்ணா மாதாஜி ஸ்டார்டிங்ல இல்ல லாஸ்ட்லயாவது டெய்லி சொல்லுற மாதிரி வச்சிருந்தா நல்லா இருக்கும் மாதாஜி. புரியல மாதாஜி. ஸ்டார்டிங்ல நீங்க கிளாஸ் நடத்துறதுக்கு முன்னாடி கிளாஸ்க்கு அப்புறமும் இது எல்லாருமே படிக்க வைக்கிற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். எது படிக்க வைக்கணும் நீங்க? இப்ப நீங்க இந்த சொல்ற ஆரத்தி பாடல்கள் தான். ஓகே மாதாஜி, நல்லா இருக்கும்.
அப்படி இருந்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் படிக்கிறவங்களுக்கு. அதுக்காக நான் சொல்றேன் மாதாஜி, முடிஞ்சா. கண்டிப்பா மாதாஜி. இப்ப நாளைக்கு கூட யாராவது கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துருங்க. அதாவது மெயினா மங்களார்த்தி சாங்ஸ் மெயினா நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க மங்களார்த்தி. அப்போ பாருங்க 1000 பேர் வருவாங்க. எல்லா 14 லாங்குவேஜஸ்லயுமே கொஞ்சம் கொஞ்சம் டிவோட்டிஸ் ரெகுலராவே மங்களார்த்தி அட்டென்ட் பண்ணுவாங்க. சோ நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்டை ரெப்ரசென்ட் பண்ணி நம்ம பாட்டு பாடுவோம். ஓகேங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு வாங்க. மங்களார்த்தி பாக்குறது ரொம்ப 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 விசேஷம். நம்ம நேர்ல போய் பகவான விஸ்வரூப தரிசனம் பார்த்தா என்ன பலன்கள் கிடைக்குமோ அது நம்ம டிஜிட்டலா பாக்குறப்ப நமக்கு கிடைக்கும். அதனால நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம பக்தியுமே வளரும். நல்ல நம்ம மங்களார்த்தி பாக்குறப்போ மாதாஜி டிஜிட்டலா. லைவ் க்ளோஸ் பண்ணிருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. சோ அதனால எல்லாருமே வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே மாதாஜி. இதோட முடிச்சுக்கிறேன் மாதாஜி. ஃபர்ஸ்ட் சிவகாமி மாதாஜியும்